கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்பு பகவத்கீதாவோட 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது நம்ம இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மூலூர்ல இருந்து இதெல்லாம் படிக்கிறோம். இன்னைக்கு 12th சாப்டர், ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர். எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதுல ரொம்பவே அப்படி என்ன சொல்றது, பகவான் கீழே இறங்கி இப்படியாவது பண்ண பஜனை, என்ன இது இப்படியா பஜனைனது இது என்ன நினைத்து எனக்கு இது வழிபாடு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தடு சொல்றேன். நான் அப்படியாவது பண்ண, ஆனா நீ என்ன நினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அது என்னது பார்க்கலாம். ஒரே 3 வாட்டி நான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்றேன், நீங்களாம் மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரணத்தை இன்னைக்கு வனிதா மாதாஜி தான் எடுக்க போறேன். இன்னைக்கு டார்கெட் வனிதா மாதாஜி தான். படிக்கிறடா முடியுமா மாதாஜி? கான்பிடன்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், அப்பதான் தெரியும். நான் அன்மியூட் பண்ணி ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். படிக்க முடியுமா? ட்ரை பண்ற மாதாஜி. எனக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டப்படுறேன்னா தென் ஐ வில் கிவ் டு சம். வேற யாரு ஒரு நிமிஷம் கேட்டு விடுறேன். வேற ஒரு நிமிஷம் யாரு தெரியுது எனக்கு. மீனாட்சி மாதாஜி இருக்கவே இருக்காது. பேக்கப்க்கு நீங்க தான். இப்ப நீங்களே ஒரு பழைய ஸ்டூடெண்ட் ஆயிட்டாரு எங்களை மாதிரி. ஆஸ்கிங் ஆறுமுக கனி பிரபுஜி, சந்தோஷ் பிரபுஜி, உங்க 2 பேருக்கும் முடியுமா? முடியாதுனாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணி அன்மியூட் பண்ணி சொல்லலாம். படிக்க முடியுமா ஆறுமுக கனி பிரபுஜி? படிக்கிறேன். ட்ரை பண்ணுங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஸ்லாக்ஷ்ய சசுர மீஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதேவ ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ விட பதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவ ஸ்ரீ ரூபம் சகஜாதம் சககன விகுநாத விதம் தம் சஜீவம் சாத்வதம் சவாதூரம் பரிஜான சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சக கனலலித ஸ்ரீ விஷாகான வித்யாம்ச ஸ்ரீ கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांतदा राधा कांतदा नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी कृष्ण भानु सुदे देवी गानमाये हरे प्रिये वाजना कल्पतरुयशो कृपा सिंधु भय एवच पतिताना पावनोभ्य वैष्णवेभ्यो नमो नमः. वैष्णव नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय. नमो ब्रह्मये देवाय को ब्रह्माणां हिताय च जगत् हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदानाय कृष्ण ब्रह्म प्रेम प्रदायते कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर त्वेष्य नमः. गुरुवे गौर चंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णु पादाय कृष्ण प्रस्थाय बुधतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विष्टि शून्यवादी पाश्चात्य देशतारिणी पंचतत्व
மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தியாட்சம் நமாமி பக்த சத்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரபக் விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வெரி நைஸ் பிரபுஜி. ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல நல்லாவே பண்ணிட்டேன். ஐ தாட் கொஞ்சம் மெதுவா பண்ணுவோம் நினைச்சேன். நல்லாவே பண்ணிட்டேன். நல்ல ஒரு இது கான்பிடன்ஸ் இருந்தது. நான் என்ன பண்ணேன், இன்னும் 2-3 வாட்டி பண்ணும்போது உங்களுக்கு கான்பிடன்ஸ் இன்னும் வரும். நல்லாவே பண்ணுவேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம வந்து இந்த வகுப்புக்கு வந்திருக்கோம். பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்பு இதெல்லாம் இருக்கும். லெவல் 1 வகுப்பு அது. ஸோ இன்னைக்கு வந்து 12வது அத்தியாயம் பார்க்க போறோம். குட்டியஸ்ட் ரொம்ப சின்ன சாப்டர். இதை விட சின்ன சாப்டர் இருக்கு. 15 சாப்டரும் சின்னதான். ஓகே, அப்போ பக்தி யோகம் இன்னைக்கு என்னது, பக்தியோட அல்டிமேட் பக்தினா என்னது இன்னைக்கு தான் பார்க்க போறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் முதல் 6 சாப்டர் வந்து கர்மாபதி கர்ம யோகம், எப்படி செயல் பண்ணணும், பகவானை நினைத்து எப்படி செயல்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் 7வது சாப்டர்ல 12 எல்லாம் மூணு விதமா பிரிச்சிருக்கேன். 3 இதா பிரிச்சு. இது வந்து பக்தி, எப்படியெல்லாம் பக்தி பண்ணணும், பக்தி அப்படி 12வதுல டோட்டல் பக்தியை பத்தியே நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வரும் நீ அடுத்தது 13ல 18 வந்து ஞானம் யோகா. அதுவும் நல்லாதான் இருக்கு. எல்லாமே பக்தி அடிப்படையில தான் இருக்கும். ஆனா அது வந்து ஞானத்தை பத்தி பேசியிருப்பாங்க. எஸ், அப்ப இது வந்து பக்தி தொண்டு எப்படி செய்யணும் அப்படின்னு. அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம், குயிக் ரீகேப் பண்ணலாம். அர்ஜுனன் ஏன் விஸ்வரூபத்தை பார்க்க விரும்புகிறான்? சந்தேகித்தானா பகவான? இல்ல நான் பெரிய எனக்கு நீ காட்டித்தா அப்படின்னு நினைச்சானா? ரெண்டும் கிடையாது. நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு இன்னமும் நம்பிக்கை வரல. இன்னமும் பகவத்கீதா கிளாஸ்னா வேற ஏதோ ரீசன்ல வந்து அவளால வர முடியாம இருக்கு. ஆனா எப்போ கடவுள் இது அவரை பத்தி தெரியணும், அவர் தான் கடவுள், அவரை நினைத்து அதுதான் இலக்கு, எனக்கு அவரை தெரிஞ்சுன்னு அங்கதான் போகணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க பாக்கி எல்லாம் விட்டுட்டு இது எப்படியும் அட்டன் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour 1 hour அட்டன் பண்ணிட்டு விடுவிடுன்னு அப்புறம் பாக்கி உள்ளதை ரெக்கார்ட் பார்த்துக்கலாம்னு போயிட்டே இருப்பான். சோ அந்த மாதிரி வி வாண்ட் பீப்புள் டு டூ தட். அதனால அந்த மாதிரி மக்களுக்கு யாருக்கு நம்பிக்கையே இல்லையோ அவளுக்கெல்லாம் தெரியாதவா. ஆனா பகவானே சொல்லிட்டாரு, யாருக்கு என்னை பத்தி எல்லாம் நம்பிக்கை இல்லையோ அவளுக்கெல்லாம் சொல்லிட்டு போகாதீங்க, இட்ஸ் ஓகே, அவளுக்கு எப்போ வர்றதோ அவளுக்கு அறிவு வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு பகவானி. அதனால நம்ம வந்து தெரிஞ்ச வாழ்க்கையெல்லாம் சொல்லணும். இப்ப அக்டோபர் மாசம் வருது. அக்டோபர் மாசத்துல ஒரு கேட் எல்லாம் ஓப்பன், எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சாச்சு. நீங்களும் சேரலாம். உங்களுக்கு தெரிஞ்சவா தெரியாதவா வீட்டுல இருக்கிற மனுஷாலையும் சேர்த்து வச்சுடலாம். இப்ப நீங்க ஒரு மொபைல் ஆன் பண்ணா என்னது, எல்லாரும் உட்காந்து அட்டன் பண்ணலாம். பட் உங்களுக்கு ஒருத்தரோட ஏன் எல்லாரும் பேரா அப்ளை பண்ணணும்னு சொல்றோம்னா எல்லாருக்கும் ஒரு இமெயில் ஐடி இருக்கும். அதுல உங்களுக்கு சர்டிபிகேட் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் படிச்சா அவளுக்கு ஒரு பெருமை இல்லையா, எல்லாருக்கும் சர்டிபிகேட் வரும். அதனால வீட்டுல உள்ள எல்லாருமே சேர்ந்து பண்றது இது அதை விட விசேஷம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைகள் எல்லாம் அந்த மாதிரி இருந்திருக்கா டிவோட்டி நிறைய பேர். சோ அந்த மாதிரி பண்ணலாம். சோ இதுல என்ன வேணும்னா மெயினா பக்தி வேணும். அண்ட் வந்து பக்தி மெயினா பக்தியோடு நமக்கு வந்து தெரியும், நம்ம இலக்கு சரியா நமக்கு தெரியும் என்ன கோல் என்னது. we can't be here forever. ஒருவருக்கும் பயந்து இப்போ ஒரு ஹியூமன் பீங் அடுத்தது என்ன ஜென்மமோ இப்படி இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா இங்க இருந்து போயிடலாம். என்ன நம்ம எல்லாம் அங்க இருந்தா வந்திருக்கோம். அப்புறம் அர்ஜுனனே அனுபவம், அப்புறம் நேற்றுக்கு அனுபவம் எல்லாம் சொன்னார். எல்லாம் பார்த்துட்டு அனுபவிச்சு ஆஹா ஊஹூலாம் சொல்லி ஃபைனலி சாரி பகவானே நம்ம இப்படி எல்லாம் நினைச்சுக்கினேன், ரொம்ப பேசவா என்னது யாதவா கிருஷ்ணா ரொம்ப கேஷுவலா இருந்துட்டேன், நீங்க இவ்வளவு பெரிய வைபவத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, பயமா இருக்கு அவங்க பார்க்க, மயிர்கூச்சு எரியறது அப்படின்லாம் சொல்லி எல்லாம் ரொம்ப விவரித்து எல்லாம் சொன்னார். அப்புறம் அர்ஜுனனின் பிரார்த்தனை தூய பக்தி தான் கிருஷ்ணரின் தூய பக்தியால் தான் கிருஷ்ணரின் வடிவத்தை காண முடியும். அவருக்கு தூய பக்தி இருந்தது அர்ஜுனனுக்கு. அதனால அருளினார். ஃபர்ஸ்ட் அவர் கேட்டோடனே என்ன கேட்டார், என்னாலும் பார்க்க முடியுமா, நான் அதுக்கு தகுதி பெற்றிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டினார். அப்ப நமக்கு எப்படியும் தூய பக்தி இருக்கணும். அதெல்லாம் இருந்ததுனாக்கா எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கும். சோ நம்ம தூய பக்தியில எப்படி முன்னேறணும் இதான் இன்னைக்கு சாப்டர்ல இன்னமும் நல்லா படிக்கும். இன்னைக்கு என்ன சாப்டர்ல அர்ஜுனனின் விசாரணை. எப்பவுமே ஏதோ ஒரு கொஸ்டின் இருக்கும், அவருக்கு ஏதாவது மண்டை குறைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா இஸ் கெட்டிங் கிளாரிஃபைட். என்ன இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம கேட்கணும். இதுல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஆனா சில பேர் ஐ எம் ஆல்சோ இன்க்ளூடட், என்ன கேட்கணும் தெரியாது, குழம்பி இருப்போம். பட் என்ன கொஸ்டின் அவுட் டு புட் கொஸ்டின் அது தெரியாம முடிச்சுட்டு இருப்போம். அப்ப இந்த மாதிரி படிக்க வைக்க கரெக்ட் அர்ஜுனன் சொன்னாரு, நமக்கு பதிலா அவன் பிரதிநிதியா இருக்கான், இஸ் ரெப்ரசென்டிங் அவர் தாட்ஸ் எல்லாம். சோ இஸ் ஆஸ்கிங் லெட் அஸ் லேர்ன் ஃப்ரம் அப்படி.
அவர் கேட்கிறார், இன்னைக்கு யார் சிறந்தவர், உருவவாதியா இல்ல அருவவாதியா? உருவவாதினா நம்ம எல்லாம் உருவவாதி தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு உருவம், கிருஷ்ணருக்கு ஒரு உருவம் இருக்கு, 2 கை 2 கால் நம்மள மாதிரி ஒரு உடல் இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அது பெட்டரா இல்ல சில பேர் அருவவாதி, அவளோட இலக்கு அதுதான், கிருஷ்ணரை அடையணும்னு சொல்லலாம். அருவவாதிகள்லாம் யாரு? இந்த அத்வைதிக் பிரின்சிபல் சங்கராச்சாரியாரோட அந்த வேதாந்தம் எல்லாம் படிச்சு அந்த மாதிரி பண்ணுவாளே அவ. கொஞ்சம் கடினமா இருக்கு நம்மள மாதிரி மக்களுக்கு, ஏன்னா நமக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது. அதுனா ரொம்ப டிபேட் அப்படி இப்படி போயிட்டு இருக்கும். அதுக்கு வந்து நிறைய கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் அண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு ஞானத்தால அவ வந்து வாதாடுவான். இங்க ஞானத்துக்கு இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம, அப்ப எப்படி ஞானம் வரும்? அப்ப நமக்கு வந்து இதுதான் பெஸ்ட். அப்ப பகவான் என்ன சொல்ற, இது கிருஷ்ண இதுல போடல, அந்த ஸ்லோகத்துல வரும். அவன் சொல்ற, இல்லை நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு ஒரு உடலை வைத்திருக்கிற நமக்கு இந்த மாதிரி உடலுடைய ஒரு பகவானை பார்த்தாதான் நமக்கு வந்து கோரிலேட் பண்ண முடியும். ஓ, அவருக்கும் பசிக்குமே, அவருக்கு ஒரு வயர் இருக்கே, ஓ அவருக்கு ஒரு மாலை சாத்தலாமே, நம்ம அழகு பண்ணிக்கிறோமே, அவருக்கு ஒரு அழகுபடுத்திக்கலாமே, அவருக்கு ஒரு மயில்பீரி வைக்கலாம், இப்படி அவரை ட்ரெஸ் பண்றதுக்கு நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறவங்கள அவருக்கும் வந்து அந்த கோயில் இஸ்கான் கோயில பார்த்தா ரொம்ப அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவான் பகவான், அப்படியே பார்த்து நிக்கலாம் போல இருக்கும். நம்ம இங்க சொர்க்கத்துக்கு வந்திருக்கிற போல தோணும். ஒன்லி பகவான் அப்படியே ஸ்டாச்சுவா நிற்பார். சொர்க்கம்னா என்னது, பகவானோட உலகத்துல அப்படி சஞ்சாரிச்சுட்டு இருப்பார். அதுதான் டிஃபரன்ஸ். சோ உருவவாதி நல்ல இதுக்கு கரெக்டானவரா இல்ல அருவவாதி அதுகள் அவ வந்து கரெக்டா பாதையில இருக்காங்களா? அப்புறம் பக்தியின் படிநிலைகள், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டர்ல. அப்புறம் கடைசித்தது எனது கிருஷ்ணரை நேசிக்கும் குணங்கள் அப்படின்னு, அந்த கிருஷ்ணருக்கு பிடிச்ச குணம். நம்ம கிட்ட எந்த குணம் இருக்குன்னா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்மள அப்படின்னு. சோ லெட் அஸ் கெட் 100 out of 100 மார்க் வாங்கணும். ஓகே, அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் இருக்கணும். அப்படி இல்லைனாலும் you have to improve and make it possible. எஸ், நான் எல்லா குவாலிட்டியும் வச்சிருக்கேன் பகவானே, இப்போ உனக்கு என்ன பிடிக்கும் இல்லையா, அப்ப என்ன கூட்டின்னு போயிடுவே இல்லையா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்ச கூட்டின்னு போயிடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. பக்தி யோகः அத துவாதசோऽத்தியாயः. துவாதசோ அப்படின்னா 2:10 அப்படின்னு இவாளோட சான்ஸ்கிரிட் அப்படிதான் வரும். 2:10னாக்கா 12 12. எஸ், மீனாட்சி மாதாஜி ஆரம்பிக்கிறா? அன்மியூட் பண்ணிடுறேன். ஆக்சுவலி நான் எல்லாரையும் அன்மியூட் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். இப்ப நீங்க வந்து நான் எவ்ரி டைம் ஒரு ஏன்னா மோஸ்ட்லி குவைட்டா தான் இருக்கும். எஸ், மாதாஜி ஆரம்பிச்சிடும். ஹரே கிருஷ்ணா, அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா இல்லையா நீங்க? ஓகே, வேற யாருக்கா படிக்கிறோமா? இங்கதான் எடுக்கல, இப்பதான் எடுத்தேன். அர்ஜுன உவாச படிக்கட்டுமா? நீங்க படிங்க. அடுத்த அறிமுக கணி படிங்க. அறிமுக கணி உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியுமா? கீழே 3 டாட் இருக்கும் பாருங்க, அதுல வந்து ரியாக்ஷன் இருக்கும். ரியாக்ஷன்ல கிளிக் பண்ணிடுங்க, ஹேண்ட் ரைஸ். श्रीमाताजी अर्जुनोवाच एवं सतते युक्ता ये भक्तस्तवं परिभाषते ये चाक्षरमव्यक्तं तेषां के योगविद्माः. மீனாட்சி மாதாஜி அடுத்தது படிச்சுங்க. அர்ஜுனன் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாமே. அப்ப அதுல 20 ஸ்லோகம் தான், அப்ப சீக்கிரம் முடிச்சுடணும். சீக்கிரம்னாலும் அழகால ஆயிடும். அர்ஜுனன் விரும்பினான். அர்ஜுனன் கேட்கிறான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் 9 பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத நமக்கு கண்ணுக்கே புலப்படாத அருவ பிரம்மன்? இப்ப நேற்றுக்கெல்லாம் பார்த்தோம், என்ன அருவ பிரம்மன் தான் எல்லாம் அப்படி உலகளாவிய வடிவத்தை எங்க அப்படி தெரியும் நமக்கு? இப்ப எல்லாம் அவர் அதெல்லாம் டெம்பரரி தான். டெம்பரரி அவருக்கு காட்டுறதுக்கு வேண்டி காட்டினார், அப்புறம் மறைஞ்சு கொடுத்து. இப்ப நம்ம அதையே எப்படி நினைக்க முடியும்? எங்க இருக்காருன்னு தேர்ட் தான். இல்லாட்டி யூ ஹேவ் டு ஹேவ் தட் ஐஸ். அவர் எல்லாத்தையும் இருக்கா, நதியில எல்லாம் அவரோட இது மரங்கள்ல அவரோட என்னது மயிர்கள் முடிகள், அவரோட என்னது ஸ்கின்ல இருக்கிற முடிகள் தான் இந்த மரங்கள். இப்படி எல்லாம் பாக்குறதுக்குலாம் ஒரு தனி இதுவான். அதை விட பெஸ்ட் என்னது, இந்த மாதிரி ஒரு ரூபத்தை பார்த்தா போதும், நமக்கு ஈஸியா பகவான் என்னன்னு புரிஞ்சுக்கணும். சோ அவர் கேட்கிறார், அர்ஜுனன் கேட்கிறார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? யார் வந்து பக்குவமானவர்கள்? சோ கடவுள் மீது தனிப்பட்ட வடிவம்னா என்னது? இதுதான் தனிப்பட்ட வடிவம்னா, இந்த மாதிரி ஒரு உருவம் வச்சுட்டு ஒரு 2 கை 2 காலு நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங் ஒரு மாதிரி எப்படி, அப்பதான் நமக்கு வந்து கோரிலேட் பண்ண முடியும். இதுதான் வந்து தனிப்பட்ட வடிவம்னா இந்த மாதிரி ஒரு வடிவம் தான். நாட் நெசசரி அகைன் புல்லாங்குழல் சின்ன ஃபார்ம் அப்படி இல்லை, ஒரு உருவம். ஒரு உருவம் கிருஷ்ண ரூபம்னா நமக்கு தெரியல, ஒரு மயில் பீடி இருக்கும், காலை பிடிச்சு பீதாம்பர உடை, ஒரு ஃப்ளூட் இருக்கும், அவர் ஒரு கியூட் ஒரு ஸ்மைல் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரிதான் உருவம். ஓகே, அடுத்தது என்னது? எஸ், இப்போ மீனாட்சி மாதாஜி படிக்கும், ஒருத்தருக்கு சான்ஸ். ஹரே கிருஷ்ணா, சீக்கிரம் ஆரம்பிச்சு. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேஷ்ய மனோ ये மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோ வேதாஸ்
தேமே யுக்ததமா மகாத மகா மதாக நினைக்கிறேன் இந்த மாத்தா தான் இங்க போட்டுருக்கு. எனிவே கரெக்ஷன் பண்ண முடியாது, இன்னைக்கு ஸ்லைடு எல்லாமே போட்டோ தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அதுக்கு பதில் சொல்றார். தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறது. அவரே வந்து அதுக்கு ஃபைனல் வேர்டிக் கொடுத்தாச்சு. சுப்ரீம் கோர்ட் இது வந்தாச்சு வேர்டிக். இதுதான் வந்து என்னால் கருதப்படுகிறது. என்னது அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். பகவானே சொல்றேன், என்னோட தனிப்பட்ட உருவத்தை நீங்க வந்து தியானம் பண்ணும்போ அதுதான் வந்து அந்த மாதிரி நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் தான் மிகவும் பக்குவமானவர்கள். அப்ப நம்ம வந்து உருவ வழிபாடே ஃபாலோ பண்ணலாம். இவ்வளவு நாளா அருவ ரூபத்துல யாராவது இருந்தாங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப ஞானத்துல தேர்ச்சி பண்ண, ஓகே லெட் தம் ஃபாலோ, நோ ப்ராப்ளம். ஏன்னா அவளுக்கு வந்து அதான் துறவரம் மேற்கொள்றதுக்கும் வந்து ரொம்ப ஒரு பக்குவம். நம்ம வந்து இப்போ நான் காட்டுற போய் இருக்கேன்னா சரி, ஓகே I've taken all my things, okay don't worry about me, okay okay bye bye சொல்லிட்டு போய் அங்க சேரத்துக்குள்ள ஒரு 10,000 போன். நான் வந்துட்டேன் டோன்ட் வரி, நான் எல்லாம் சேஃப் தான், அது இது அங்க போய் ஃபைனலி வந்துட்டேன், நீ என்னை பத்தி கவலைப்படாதே, இது சொல்லியே நம்ம போன் பண்ணணும். அதெல்லாம் துறவரமே இல்லை. துறவரம்னா நான் எங்க இருக்கேன் உனக்கு தெரிய வேண்டாம், நான் டோட்டலி ஐக்கியம் ஆயிடுச்சு, பகவான்கிட்ட நான் போயிடுச்சு, நீ பகவான் ஆச்சு நானாச்சு, அவர் என்ன பார்த்துப்பார். அந்த மாதிரி இருந்தான் துறவரம். ஆக்சுவலி காரகம் போறதில்ல, ஈவன் வீட்லயே இருக்கிற துறவரமும் அப்படிதான். நம்ம வந்து we should not be so much bothered about people. வீட்டுல இருக்கிற மனுஷாள்கிட்ட எல்லாம் ஒரு அட்டாச்மெண்ட், ரொம்ப ஓவர் அட்டாச்மெண்ட். சில பேர்லாம் முடிக்கணும், எப்படி இருக்க எல்லாம் என்ன பண்ண என்னவோ எல்லாம் தெரியணும், அந்த மாதிரி அதெல்லாம் வேண்டாம். அப்ப அதெல்லாம் எப்படி ஒரு பக்குவம் உள்ளவாதான் அங்க மாதிரி போய் இருக்க முடியும். நம்மளுக்கு எல்லாம் எப்படின்னா ஒரு ஃபேமிலியில இருக்கிறதுனால we are concerned. எல்லாரும் இந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப பகவானுக்கே தெரியும் நம்ம எல்லாம் எந்த நிலைமையில இருப்பாங்க. ஆனா நீங்களும் உருவ வழிபாடே பண்ணும்போது சொல்லிட்டேன், அவருக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரியும். மோஸ்ட்லி நம்மள மாதிரிதான் இருப்பா. அதனால எஸ். இப்ப வந்து ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏத்வக்ஷரம் அநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் மனிஷம் ச கூடஸ்தம் அசலம் திருவம் சந்நியேம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயக தே ப்ராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூதஹிதே ரதஹ. கால் வாங்கி இவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணிட்டு அப்போ மாதாஜி குத்தம் கண்டுபிடிச்சுனே இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பஜன் டீச்சர் அப்படிதான் சொல்லுவாங்க. இருக்கிறதுலே 2-3 பேர் தான் ஒரு மாதிரி பாடுறா. அவளையும் நான் வந்து குத்தம் கண்டுபிடிக்கிறேன்னா இன்னும் பர்ஃபெக்டா பாடுங்க, ஆல்ரெடி நல்லா பாடுறாளே, இன்னும் கொஞ்சம் எடுத்து அது மிஸ்டேக் பண்ணும், அதையும் நல்லா படிச்சிடும் முடியும் அப்படிங்க. வேற ஏனோ தானே பாடுறவாளையெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், பரவாயில்ல ஏதோ மேனேஜ் பண்றா அப்படின்னு. அதனாலதான் உங்களுக்கு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டிருப்பதும் எங்கும் நிறைந்தும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி அவெல்லாம் எப்படி பண்ணணும்னு ரொம்ப டிஃபிகல்ட். இந்த அரூப ரூபத்துல வந்து மனசை நிலைக்கணும்னா எப்படி இருக்குமா, தோற்றமே இருக்காது. சோ அப்போ அது வந்து தோற்றம் அளிக்காததை வந்து அவ இப்படியோ மனசுல கன்சீவ் பண்ணிக்கணும், அதுதான் கடவுள் அப்படின்னு. அப்புறம் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டது, கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, அப்புறம் என்னது ஒண்ணுமே நமக்கு நம்ம சென்சஸால வி கான்ட் இமேஜின் த லார்ட். அதுல வந்து மனம் லயிக்கணும்னா எப்படி இருக்கணும், எங்கும் நிறைந்திருக்கேன். அப்ப அதையும் அவ வந்து மனசுல அப்படி ஏத்துக்கணும். சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அப்புறம் என்னது அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடம் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். பாதை எவ்வளவு கடினமான பாதை இல்லையா. இப்படி கரடு முரடு. இப்ப நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், கார்ல போயிட்டு இருக்கோம் வச்சுக்கலாமே, யாரோட காரு, நம்ம கார் இல்லைன்னாலும் ஏதோ பாதை 2 பாதை இப்படி போட்டிருக்கா. ஒண்ணு கரடு முரடா இருக்கு, ஒண்ணு வந்து நல்ல இந்த ரோடு, சிமெண்ட் ரோடு அண்ட் தார் ரோடு, வாட்டவர். நம்ம எது டெஃபினட்டா இது வந்து இந்த பாதை தான் சூஸ் பண்ணி இதுல கிடுகிடுன்னு போகலாம், நம்ம காருக்கும் ஹார்ம் கிடையாது. அந்த கரடுமுரடான பாதைன்னா எவ்வளவு நேரம் இப்படி ஆடி அசைஞ்சு அது ஒரு லெவலுக்கு வரத்துக்கே டைம் எடுக்கும். சோ நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும். அதுலயும் பக்குவமானவர் இருக்கா, எல்லாரும் இதுக்கு வரா அப்படின்னு இல்ல, நிறைய பேர் மெடிடேஷன் பண்ணியும் பக்குவம் அடைஞ்சு போறா. அவளோட பாதையே தனி, நமக்கு அந்த மாதிரி கிடையாது. நமக்கு வந்து நம்ம பேபி ஸ்டெப்ல தான் இருக்கும். இப்பதான் ஏ ஃபார் ஆப்பிள்னா என்னதுன்னு படிச்சுட்டு இருக்கோம், ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் வச்சிருக்கோம் பக்தியில. அப்ப நம்ம என்னது இந்த பாதை தான் நமக்கு பெஸ்ட். இந்த பாதை எப்படி அருவரூப இதுல வந்து ரொம்ப கடினமா இருக்கு. பகவானே இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வாட் எவர் வி ஆர் லேர்னிங் இஸ் ஆல் ஃப்ரம் த ஸ்லோகா. ஸ்லோகால் அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதையே தான் நம்ம படிக்கணும். நடுவுல வந்து யாரும் பூந்து அதுக்கெல்லாம் அர்த்தம்லாம் கற்பிச்சதான் சொல்லல. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? வேற யாருக்கோ படிக்கணுமா? ஒரு நிமிஷம். கமலா மாதாஜியோ, சந்தோஷ் பிரபுஜி
ஒரு நிமிஷம். சந்தோஷ் பிரபுஜி படிக்கணுமா? இல்லை. வனிதா மாதாஜி கேலாம் இல்லை, இங்க காணாம பேரு. ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் படிக்கட்டுமா? வனிதா மாதாஜி இல்லையா? வனிதா மாதாஜி இல்லை. ஓகே. ஆறுமுக, ஒரு நிமிஷம் மாதாஜி. நீங்க இப்பதான் படிச்சல, மாறி மாறி படிக்கலாம். ஆறுமுக கணி படிக்கிறீங்களா? சரி மாதாஜி. क्लेशोऽधिक ஈஷாம் तेषां व्यत्यस्त சேதசாம் चेतसाम् अव्यक्त हि गिरिर् दुःखं देह தேகவத்பிர் அவாப்யதே. देहवृत्तिर् हरव्याप्यते. அவாப்யதே தமிழ் தான். ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. 2 வாட்டி படிச்சோம்னா உங்களுக்கு இன்னைக்கு தானே வாயை திறந்துருக்கு. அப்ப நீங்க வந்து மாறி மாறி படிக்கலாம். நீங்க ஜெயந்தி மாதாஜி இருந்தா என்ன பண்ணு, ஜெயந்தி மாதாஜி போயிடுவா கிளாஸ்க்கு. மீனாட்சி மாதா எப்படி நீங்க இருக்கே, அதான் நீங்க இருக்கலத்து. நீங்க இப்ப ஏன்னா எனக்கு ஸ்கிரீன்ல சிலப்போ தெரியாது, நீங்க பேசும்போது வரும். ஓகேயா? இப்ப எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால இருக்கு. அப்புறம் நீங்க எப்ப போறது தெரியாது. இருந்தாலும் நீங்க படிங்கோ. நீங்க 3 பேருமா படிங்கோ சொன்னேன். வேற யாருக்கும் இப்போ சௌரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க 3 பேருமா படிங்க. ஓகே. இதுல என்ன கொடுத்திருக்க? எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். யாரு சொல்றார்? பகவானே சொல்றார். ரொம்ப கடினம். ஆனா அதுலயும் தேர்ச்சி பெற்றுவா மனம் பண்ணிடுவா. ஆனா நம்மள மாதிரி இருக்கவளுக்கு ரொம்ப கடினம் அது. அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமாகும். நாம் என்ன உடலை உடனே அவளும் உடலை உள்ளவாதான் அங்க மெடிடேஷன் பண்றா. ஆனா எப்படின்னா அவளுக்கு உடல் இருக்குன்னே தெரியாம அப்படி உட்கார்ந்து இருப்பா. ஆனாதான் அப்படி பாம்பு புத்தெல்லாம் பாம்பு எறும்பு புத்தெல்லாம் போயிட்டு, அதனாலதான் அவருக்கு வால்மீகினே பேர் வந்திருக்கு. சான்ஸ்கிரிட்ல வால்மீகா அப்படின்னாக்கா எறும்பு புத்துன்னு அர்த்தம். அப்போ வால்மீகா எல்லாம் ஆயிடுத்து. அவர் அப்படியே சூழ்ந்துன்னு கொடுத்து, அப்ப அவருக்கு வால்மீகின்னு பேர் வந்திருக்கு. அந்த மாதிரி உடல் நான் இந்த உடல் இல்லை, நான் ஆத்மாதான். அப்போ நம்ம என்ன எப்படி இருக்கோம்? ஆனா நம்ம எல்லாம் நொடி இந்த கடிச்சிருக்கு, வலிக்கிறது, இதுலயேதான் கான்சென்ட்ரேஷன். பாடியில தான் இருக்கோம் நம்ம இன்னும். அப்போ பாடி, இந்த உடலை உடையவர்களுக்குன்னா உடல்ன்ற கான்செப்ட் இன்னும் போகல நமக்கு. அதுல இருக்கிறவளுக்கு இந்த உருவ வழிபாடுதான் பெஸ்ட் அப்படின்னு. அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமம் ஆகும். நம்ம இன்னும் அந்த உடல்ங்கிற இது கான்செப்ட்ல தான் இருக்கோம். அதுலயும் வழிபட்டானா அந்த பாதை ஈஸியா. எஸ், அடுத்தது யாரு? மீனாட்சி மாதா படி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்யஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமின சிராத் பார்த்த மையாவேஷித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற அடுத்தது? ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி. எப்பப்பா எப்படி சொல்றார்? என்னெல்லாம் சொன்னார்? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? தங்களது எல்லா செயலையும் எனக்காக துறந்து பேரு. அவன் எப்படின்னா எனது எல்லாம் ஐம் ஆஃபரிங் டு. என்ன வேலை எடுத்தாலும் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம், எல்லாம் கிருஷ்ணா உங்களுக்கு தான் பண்றேன். நான் வேலைக்கு போறேன், அதுவும் உங்களுக்கு தான் சமர்ப்பணம். எப்படின்னா என்னது? நீங்க பார்த்து நான் போயிட்டு ஒழுங்கா போயிட்டு வர்றது வரைக்கும், அந்த கம்பெனி நிறைச்சிருக்கிறது வரைக்கும், எனக்கு ஒழுங்கா சம்பளம் போட்டு கொடுக்கறது வரைக்கும், வாட் எவர் இஸ் குட் ஃபார் மீ, நீங்க ஏத்து பண்ணுங்க. எல்லாம் உங்களுக்கு தான் அர்ப்பணம். அப்ப அந்த மாதிரி துறவு என்னுடையது, நான் இல்லாம அந்த மாதிரி இல்லாம இருக்கணும். அப்புறம் அந்த மாதிரி பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி ஒரு செகண்டும் கிருஷ்ணா மறக்காம அப்படியே தியானமா பண்ணணும். அப்புறம் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, அந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் போடுற. இது சாத்தியமா நமக்கு? எவ்ரி டைம் பகவானை நினைக்கணும்னா இன்னும் இது வரைக்கும் அந்த பக்குவம் வருமா இருக்கும். பட் இப்போதைக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஐயோ இப்படி இருக்க முடியும்? எல்லாம் ஓகே உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், ஆனா எந்த நேரம் பகவான் பண்ணும், எந்த நேரம் பக்தி தொண்டுனா அதெல்லாம் கொஞ்சம் முடியாத காரியமா இருக்கு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன்னு நமக்கு தோணும். அப்ப என்ன சொல்றார்? அப்ப நீங்க வந்து ஒரு காரியம் பண்ணுங்க, அனன்ய பக்தி, தனிப்பட்ட பக்தி பண்ணுங்கன்னு ஒரு ஸ்டெப்பை இறங்கி வர. நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன்? ஜெயந்தி மாதாஜி இருக்கா? ஹேண்ட் ரைஸ் பண்ணதான் தெரியும். ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சு போறது வரைக்கும். So I will know you are there. படி. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மனாதஸ்வ மயி புத்தின் நிவசிஷ்யசி மய்யேவ அதவூர்த்வம் ந சம்சயக. உங்க வாய்ஸ் ரொம்ப கம்மியா வருது ஜெயந்தி மாதாஜி. நீங்க ரெக்கார்ட் பாருங்க. அப்புறம் ரெக்கார்ட் இப்ப கேக்குறது அதிக
அது மொபைல் ரொம்ப தூரக்கு வச்சிருக்காளா என்ன தெரியாது. ஜஸ்ட் கொஞ்சம் கிளியரா கேட்கும். ஓகே. முழுமுதற் கடவுளானே இப்ப என்ன செகண்ட் ஸ்டெப் சொல்றேன். ஓகே, உனக்கு அந்த மாதிரி முடியலையா? பக்குவம் அடைந்த பக்தி தொண்டல் தான். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ ஓகே, இது வந்து அதேதான் அனன்ய பக்தியோட பண்ண அப்படிங்கிற. முழுமுதற் கடவுளான என் மீது உனதை மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாய். வாட் ஸ்மார்ட்னஸ், இன்டெலிஜென்ஸ் என்னெல்லாம் இருக்கும் எல்லாம் பகவான் நீ கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நினைத்து நீ எல்லாம் பண்ணு. நம்ம அந்த ஒரு ஸ்மார்ட் ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு இன்டெலிஜென்ஸால தான் வேலையே பண்றோம். என்ன பண்றோம் ஏது பண்றோம் இல்ல தெரிஞ்சுதான் பண்றோம். நம்ம அந்த இன்டெலிஜென்ஸை பகவானுக்கு ஒரு அர்ப்பணமா பண்ணி எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு நினைச்சு பண்ணணும். உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வா என்பதில் ஐயம் இல்லை. இப்ப இந்த நேரம் கிருஷ்ணா பக்தியில எப்படி இருக்கலாம்னாக்கா இந்த மாதிரி கான்சியஸா பகவானை நினைத்துட்டு உட்காந்து ஹரே கிருஷ்ணா, ஒரு தும்மினாலும் ஹரே கிருஷ்ணா, இருமினாலும் ஹரே கிருஷ்ணா, அப்படி எந்த நேரமும் அனன்ய பக்தி. நமக்கு பகவானை தவிர வேற ஒண்ணும் நமக்கு நினைவில்லை. அதுதான் பக்குவம் அடைந்த பக்தி. அது வந்து அது என்ன ஒரு இது இருக்கு, மகாபாரதத்துல ஒரு ஸ்டோரி வருது. இவர் வந்து போர் புரியறதுக்கு முன்னாடி 2 பேரும் அர்ஜுனனும் என்னது யுதிஷ்டர் இல்ல, ஐயோ என்ன பேரு, கிருஷ்ணர் இல்ல மாதாஜி, துரியோதனன் 2 பேரும் போறா. கிருஷ்ணனுக்கு வந்து ஜஸ்ட் இப்படி ஆசை பெற்று வரலாம் அப்படின்னு போறா. அங்க பார்த்தா கிருஷ்ணர் படுத்துங்க, ஃபர்ஸ்ட் துரியோதனன் தான் வரும். சோ பார்த்தோன்னா கிருஷ்ணா படுத்துங்க, தூங்குறவன் எழுப்ப வேண்டாம், தூங்குறவர் எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அங்க இருக்க சேர்ல வந்து உட்காந்து, அந்த சேர் எங்க இருக்கு, தலைமாட்டுல இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா அர்ஜுனன் வரும். அர்ஜுனன் வந்து கிருஷ்ணா தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கால் பக்கத்துல இப்படி உட்காந்து நின்றுட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் வந்து கிருஷ்ணா அப்படியே கண்ணை திறப்புறாரு. ஓ அர்ஜுனா நீ வந்துட்டியா, ஆஹா நீ வந்துட்டியா, என்ன விஷயமா வந்திருக்கேன்னு வந்தாச்சு துரியோதனுக்கும். நான் அப்போவே வந்திருக்கேன், எங்க அப்போலே நான் உட்காந்துருக்கேன், அதுக்கப்புறம் தான் இவன் வந்தான். நீ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுக்காம அவனை கண்டு அப்ப அந்த திரும்பி ஓ நீ வேற உட்காந்து இருக்கியா, ஓ நீ எப்போ வந்தப்பா. எப்பவுமே கால் மாட்டுல இருக்கிறவங்க நம்ம பார்ப்போம். இதுல என்ன தெரியாது, we should always be humble and பகவானோட கால் மாட்டுல தான் நம்ம இருக்கணுமே தவிர நான் பகவானுக்கு ஈக்குவல் சொல்லிட்டு இந்த சைடு நின்னோன்னா பகவானோட கண்ணு அங்க போகாது. நம்ம வந்து இந்த கோயில் எல்லாம் பார்த்தோம்னாக்கா இங்க எங்க இதுல குருவாயூரப்பன் கோயில் இருக்கு. அந்த ஒரு கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி மணியெல்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணும்போது எல்லாம் இப்படி வந்து நிப்பா. ஃபர்ஸ்ட் நான் நிற்கணும், ஏன்னா பகவானை நான் பார்க்கணும், பகவான் என்ன பார்க்கணும், பகவான் பகவான் அங்க பின்னாடி நின்று கண்ணு இப்படி இருக்கும். இப்படி இங்க பாப்பாரா இல்ல அப்படி பாப்பாரா, தூரக்கு அம்புல நம்ம ஏதோ ஒரு சரி என்ன தண்ணி எல்லாம் தெளிப்பா. ஓகே நம்ம கொஞ்சம் எல்லாம் முந்தி அடிச்சுன்னு போக வேண்டிய அவசியம் இல்லையே. நம்ம பகவான் பாக்குறதோட பகவான் நம்மளை பார்க்கணும், அதுதானே இம்பார்ட்டன்ட். பகவான் யாரை பார்ப்பான், ஹம்பிளா இருக்கிறவா. ரொம்ப இந்த ஏட்டா போட்டி இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவளை எல்லாம் வந்து அவர் கண்டுக்கவே மாட்டார். சரி நீ உன்னோட அந்த குணத்தை இருக்கோ, யாரு ஒரு மாதிரி நல்ல சத்த குணத்தை இருக்கா, சாந்தமா இருக்கா, அவளை நான் பாத்துக்கிறேன். இப்ப அவரோட கடைக்கண் தான் நமக்கு வேணும், அவருடைய கடைக்கண் பார்வை நமக்கு வேணும். இப்ப அவரை யாரை பார்ப்பா பின்னாடி அது கூட எல்லாரும் பின்னாடி இருக்கணும் அந்த மாதிரி இருக்குல்ல. ஆர்வம் வேணும், பகவானை பார்க்கணும்னு ஆர்வம் வேணும். ஆனா முந்தி அடிச்சுட்டு நான் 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 அப்படின்னு போவாங்க, அதெல்லாம் வேண்டாம். அப்போ அந்த மாதிரி எப்படி இருக்கணும். அப்போ என்னத்துக்கு சொல்லுவாங்க, ஏன்னா அப்ப இவர் வந்து அதான் துரியோதனம் வந்து சரி அங்க சேருக்கு கரெக்ட் அங்க போய் உட்காரணும்னா பகவான் பக்கத்துல உட்கார்றதுக்கு நமக்கு ஒரு தகுதியுமானோ இது வேணும். சரின்னு சொல்லிட்டு அப்போ பகவான் ஓ நீங்க வேற வந்திருக்கியா, சரி சரி என்ன விஷயமா வந்திருக்கீங்க 2 பேரும் அப்படின்னு. இல்ல வந்து இப்போ ஹெல்ப் வேணும் அந்த மாதிரி வந்து இப்போ போர் புரிய போறோமே உங்களுடைய அப்ப அப்படி சரி அதுக்கு என்ன நான் ஹெல்ப் பண்றேன். ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு, நான் ஹெல்ப் பண்றேன்னா என்னோட படையெல்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா அந்த படையெல்லாம் கொடுக்குறேன், ஆனா நான் வர மாட்டேன். இல்ல நான் வேணும் அப்படின்னா படையெல்லாம் கொண்டு வர மாட்டேன். அப்புறம் என்னது, நான் வந்தாலும் என்னது நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன், சும்மா உங்க கூட தான் இருப்பேன். துரியோதனை ஒண்ணு பார்த்தோம், அவர் தானே ஃபர்ஸ்ட் வந்திருக்கா, அப்ப அவர் தானே கிளைம் பண்ணணும். சரி உன்னோட யானைப்படை குதிரைப்படை என்னெல்லாம் ஆட்படை எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துடு, எனக்கு அது இருந்தாலும் போதும் அப்படின்னு. சரி கொடுத்தேன், உனக்கு அதை கொடுத்துட்டேன் அப்படின்னு. அர்ஜுன் அப்புறம் உனக்கு அப்படின்னு, எனக்கு நீங்க இன்னும் வேண்டாம், நீங்க இருந்தா போதும். அதான் நான் உனக்கு வந்தாலும் ஒன்னும் யூஸ் இல்லையே, நான் ஒன்னும் ஹெல்ப் பண்ண மாட்டேன், பரவாயில்ல நீங்க எங்க கூட இருந்தா போதும் அப்படின்னு. சப்பா யாரு ஜெயிச்சா, பாண்டவர்கள் தான் ஜெயிச்சா. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான் நம்ம கூட இருந்ததுன்னா நமக்கு வெற்றி நிச்சயம், அதுதான் புரிஞ்சுக்கும். ஆனா துரியோதனுக்கு அந்த மூளை இல்லை. அவன் என்ன நினைச்சா நிறைய ஆட்படையும் காலாட்படையும் குதிரைப்படையும் எல்லாம் வச்சுன்னா ஒரு ஒன்னா இறந்து போனா நம்ம கிட்ட தான் இருக்கும். ஏன்னா அவளோட அக்ஷௌகணினா அவ்வளவு 1000 ஒரு அக்ஷௌகணினா ஒரு 1000 சம் கணக்கு உண்டு. யானைகள் ஒரு 1000 சம்திங், குதிரைகள் இவ்வளவு 1000 வந்து காலாட்படைகள். அப்ப அது ஒரு அக்ஷௌகணி, 2 அக்ஷௌகணி, அது போல பல 1000 அக்ஷௌகணி, நிறைய அக்ஷௌகணி எல்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து நான் எடுத்துக்கிறேன், இறந்து போனாலும் நம்ம கிட்ட இருக்குமே அவ்வளவு ஐ வில் ஹேவ் தட் வெப்பன்ஸ் அப்படின்னு. கிருஷ்ணா சொல்றேன், என் படை ஒரு பக்கம், நான் மறுபக்கம், மேலும் நான் சண்டையிட மாட்டேன். அர்ஜுன் சொல்றேன், எங்களுக்கு நீங்கள் வேண்டும் என் இறைவா, உங்கள் படை அல்ல அப்படின்னு. துரியோதனன் என்ன ஒரு புத்திசாலித்தனம் மற்றவன்,
அவனுக்கு இதே கிடையாது, புத்தியே கிடையாது அப்படிங்கிறான், நான் நினைக்கிறேன். சோ ஒரு உண்மையான பக்தன் இறைவனை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. பகவான் நம்ம கூட இருக்கணும். அது இருந்ததுன்னா நமக்கு தைரியம் எல்லாம் நமக்கு வந்து இப்ப அந்த குழந்தையெல்லாம் அம்மா கை பிடிச்சு என்னன்னா இப்ப நம்ம எங்கேயாவது குழந்தை கொண்டு அது மாட்டு இப்படி பாராக்க பார்த்தா நம்ம கையை இப்படி இருக்கும், அது மாட்டு இப்படி போயிட்டே இருக்கும். ஏன்னா கான்பிடன்ஸ், அம்மா நம்ம கையை விட மாட்டா, கூட்டிகிட்டே போயிடுவா அப்படின்னு. சோ அந்த கான்பிடன்ஸ் வந்து நமக்கு வந்து பகவான் இருக்கணும். அதெல்லாம் பகவான் குழந்தைகள் தான், பகவான் நம்மளை வழி நடத்துவர். ஆனா நம்ம வந்து அவரை பிடிச்சுக்கணும். எப்படி பிடிச்சுக்கணும்? கையெல்லாம் பிடிக்க முடியாது, அந்த மாதிரிலாம் அம்மா அப்பா பிடிச்சிக்க முடியாது. அந்த மாதிரி இல்ல, பகவான் நாமும் சொல்லிட்டு இருந்தா அவர் அப்படி அவரை பேச்சு சொல்றாரு, என்னுடைய பக்தன் அழிவதில்லை அர்ஜுனா, எல்லாத்தையும் போய் சொல்லு, தைரியமா சொல்றாரு. அதுக்கு ஒரு ஒரு இது வேண்டாமா நமக்கு? நம்பிட்டுதான் பாக்குறோமே, நம்பிதான் பகவானை நம்பி நிறைய ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லி இந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி அவர் உண்டு இல்லை நாக்கி அவர் பிடிச்சு வச்சுக்கலாம். என்னதான் அவரை நம்ம பண்றாருன்னா நல்ல வழிக்கு நம்மள டெஃபினட்டா கொண்டு போவார். அதனால பகவான் நம்ம கிட்ட இருக்கணும், அது மாத்திரம் நம்ம ப்ரே பண்ணணும். எஸ், இப்ப வந்து ஒரு இது ஃபர்ஸ்ட் சொன்ன எல்லாம் என்னிடத்தில் நிலைத்து எல்லா வேலையும் பண்ண என்னோட இன்டெலிஜென்ஸ் தான் எனக்கு. எஸ், யாரு பிரபுஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா, படிக்கிறா இருக்கா? ஆறுமுகணி பிரபுஜி படிக்கிறேன். அதச்சித்தம் சமாதாது ந சாக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சயா. நல்லா படிச்சாள் பிரபுஜி, இதுல ஒரு மிஸ்டேக் கிடையாது. நல்லா படிச்சாலே ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகே, செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலை நிறுத்த முடியாவிடில், சரி உனக்கு அந்த மாதிரி எந்த நேரம் என்னை வந்து பக்தியோடு பண்ண முடியாவிடில், பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னெல்லாம் ஒழுக்க நெறிமுறைகள் இருக்கு? காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், குளிச்சு, நம்ம இப்ப இஸ்கான்ல குளிக்கணும்னு கூட இல்லை, ஏன்னா நம்ம ஆன்லைன் பாக்குறதுனால மங்களாரத்தி எல்லாம் பார்க்கணும். இல்லாட்டி இப்ப நம்ம வீட்டுலதான் ஏதாவது பண்றோம்னா குளிச்சு வழக்கேத்தி ஒரு ஸ்லோகம் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். அப்ப இந்த மாதிரி பக்தியோட யோக இது என்னது விதிமுறைகளை நீ வந்து ஃபாலோ பண்ண, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான இவ்விருப்பத்தினை என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா என்னது, கொஞ்சம் ஒரு கீப் அ செட் ஆஃப் ரூல்ஸ், இதெல்லாம் நான் பண்ணுவேன். இதெல்லாம் காலை சீக்கிரம் நான் சொன்னேன், பிகாஸ் எங்க இஸ்கான் எங்கன்னா நமக்கு இங்க அப்படி சொல்லியிருக்கா, அது ஃபாலோ பண்ணு. உங்களை அப்படி இல்ல, காலையில் சீக்கிரம் எல்லாம் எந்திரிக்க முடியாது, மருந்தெல்லாம் சாப்பிடுறோம், 6 மணிக்கு தான். ஓகே, 6 மணி மேக் இட் பாயிண்ட். அந்த ஒரு டைம்ல எந்திரிக்கணும்னு முதல்ல ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஒரு நன்றி சொல்றாங்க. அதனாலதான் நான் மியூட் பண்றேன், ஏன்னா கிடுகிடுன்னு எல்லாமே சத்தம் வருது உங்க வீட்டுல இருந்து, எல்லாம் நீங்க மியூட் பண்ணிடுங்க. ஓகே, அப்ப அந்த மாதிரி ஒரு ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம வந்து பின்பற்றணும். அந்த மாதிரி பண்ண என்ன ஆயிடும், டெய்லி நம்ம அதையே ஃபாலோ பண்ணும்போது ஒரு பக்தி மார்க்கத்துல வந்து விடுவோம். இது அப்ப இதன் மூலம் விருப்பத்தினை விருத்தி செய்வாயாக. அப்புறம் இப்ப நமக்கு வந்து எல்லாம் நம்ம இருக்கிற உலகம் ஃபுல்லா மாயா சக்திகள் தான் நம்மளை ஈர்க்கிறது. பகவானிடத்தில் இருந்து என்னது வேற இடத்துல நம்மளை கொண்டு போறதுக்கு தான் எல்லாம் பாக்குறது. சோ ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம வந்து பின்பற்றினோம்னா என்னது, பக்தர் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாயாவை கட் பண்ணி சுத்த பக்தி நிலைக்கு வந்து விடுவான். நம்ம இன்னும் வந்து தூரம் இருக்கோம், ரொம்ப கடினமா உழைத்து அந்த ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்து வரும்போது என்னது, கடைசியில ஒரு பக்கம் வந்துடும். அப்புறம் ஒரு அலார்ம்ல வச்சு நம்ம எழுந்துக்கவே வேண்டாம், அதே நாம என்னண்டு அலாரம் தட்டணும். இப்ப கத்த வேண்டாம், நான் ஆல்ரெடி அப்பவே என்னண்டாச்சு அப்படின்னு. சோ ஒரு அலாம் இருந்தாலும் சரி, எனிதிங், நத்திங் கேன் டிவியேட் அஸ் அந்த சுத்த பக்திக்கு அந்த நிலைக்கு போயிடும். எஸ், அடுத்த ஸ்டெப் மீனாட்சி மாதா எப்படி? अभ्यासे अभ्यसमर्थो असि मत्कर्म परमो भव मत्तर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிமுறைகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடல், சரி அந்த செட் ஆஃப் ரூல்ஸ் உனக்கு ஃபாலோ பண்ண முடியல, ஒரு நாள் பண்றேன் 4 நாள் பண்ண முடியல, திரும்பி ஓகே, அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. சரி, நீ ஹோல் டேல நீ என்னெல்லாம் வேலை பண்றியோ இது பகவானுக்கு சமர்ப்பணம். நான் எதை பண்றேனோ பகவானே இதோட என்ன நல்லது கெட்டதெல்லாம் எனக்கு நீங்க பார்த்து அருளுங்க, நான் வந்து உங்களை நினைத்து எல்லாம் பண்றேன். இப்ப நம்ம என்ன காரியம் பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணு, அந்த மாதிரி பண்ணு. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இந்த மாதிரி பண்ணும்போதும் நீ ஒரு பக்குவ நிலைக்கு வருவேன், அப்புறம் விதிமுறைகளை எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். அப்படி மெதுவா அனன்ய பக்தி அந்த லெவலுக்கு நீ போய் விடுவாய். அட்லீஸ்ட் அந்த மாதிரி பண்ணி, உனக்கு காலையில சீக்கிரம் இருந்து அதெல்லாம் முடியலைனாலும் நீ என்னெல்லாம் வேலை பண்ற ஹோல் டேல அது வந்து எனக்கு சமர்ப்பணமா பகவானை நினைத்து நீ பண்ண அப்படிங்கிற. அடுத்தது ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
अदैतत् अप्यक्स्तोऽसि कर्तुं मद्योगमाश्रितः सर्वकर्मफलत्यागं ततः कुरु यदात्मवान्. हरे कृष्ण. சர்வ கர்ம ஃபலத்தியாகம். என்னெல்லாம் கர்மா பண்றோமோ அதோட பலன்களையே கொடுத்துடும் அப்படிங்கிறார். ஓகே, உனக்கு வந்து என்னை நினைத்து எல்லா வேலையும் பண்ணணும், இல்ல மறந்து போயிடுறியா? நான் பாதி சிலப்ப மறந்து விடுறேன், ஏதோ சாப்பிடும் போது நினைவு வருது, அது பண்ணும்போது அப்புறம் பாக்கியெல்லாம் எனக்கு நினைவே இல்லைன்னா சரி. ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யும். எனக்கு இன்னும் இதோட ரிசல்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. வாட் எவர் ஐம் டூயிங் எல்லாம் பகவான் பார்த்துக்கட்டும். நான் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கேன், படிக்கிறேன், மார்க் ஐ எம் நாட் கன்சர்ன். ஏன்னா பகவான் வந்து பார்த்து கொடுப்பார். நான் ஒரு வேலைக்கு போறேன், இல்ல ஒரு பிசினஸ் பண்றேன், அது பிசினஸ்ல டீல் சரியாகுமா, ப்ராஃபிட் கிடைக்குமா, அது பகவான் பார்த்துப்பார். எவ்வளவு கிடைக்கணும், எவ்வளவு டீல் பேசணும், இதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். நான் பண்றேன், முயற்சி பண்றேன், ஆனா அதுல எனக்கு பெனிஃபிட்டா என்ன, அதெல்லாம் பகவான் பார்த்து. இந்த மாதிரி என்ன செயல் பண்ணாலும் என்ன நினைக்கலைனாலும் அட்லீஸ்ட் பலனை வந்து பகவான்கிட்ட கொடுத்துடும். நீ அதுல வந்து டென்ஷன் எடுத்து நான் அந்த மாதிரி பண்ணாதே, அது பகவான் பார்த்துப்பார். அந்த மாதிரி ஒரு நிலையில நீ வா. அப்புறம் என்னது, ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யும். நான் வந்து ஆஃப்டர் ஆல் என்னது பாடி தானே, என்னத்தை நான் கொண்டு போறேன். ஆஃப்டர் ஆல் ஐ ஆத்மா. நல்ல விஷயங்களை நான் ஏற்று கத்துட்டு இந்த உடலை எடுத்துட்டு அப்புறம் வேற உடல் தான் எடுக்கணும், இல்லாட்ட பகவான்ட்டு போகணும். அப்ப நம்ம வந்து ஆத்மா, நான் வந்து ஃபைனலி ஒரு ஆத்மா தான். நீ பண்ற வேலையோடு பலனை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண. ஓகே, அடுத்தது என்னது, யார் படிக்கணும்? பிரபுஜி தான். ஆறுமுக பிரபுஜி படிங்க. श्रेयो हि ज्ञानम् ज्ञानमभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागशान्ति अनन्तरम्. ஹரே கிருஷ்ணா. சோ இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் எல்லா பலனை கொடுக்கணும், அதெல்லாம் எப்படி? ஆஃப்டர் ஆல் நான் வேலைக்கு போறேன்ப்பா, எனக்கு சம்பளம் வேண்டாம், எல்லாம் பகவான் பிசினஸ் டீல் பண்றோம், எவ்வளவு கிடைச்சாலும் பரவாயில்ல, இவ்வளவு ப்ராஃபிட் அப்படி இப்படி முடியும், நான் இன்னும் உழைச்சாதானே இருக்கும், எல்லாருக்கும் இல்லையா? நம்ம எவ்வளவு உழைக்கணும்னு எனக்கு அவ்வளவு இது கிடைக்கதான் வேணும், எல்லாம் பகவான் பார்த்து பாருன்னா ஐ கேனாட் அஃபோர்ட் டு லூஸ் அப்படின்னு சில பேர் இருப்பான். சரி, அந்த பயிற்சி உன்னால ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய். அப்படின்னா என்னது, நம்மள இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் நிறைய கிளாஸ் சொன்னேன் இல்லையா நேத்தும், இந்த 18 days முடியட்டும். இதுதான் என்னது, ஜாலி கேம் தான். நினைச்சா ஒரு கிளாஸ் இருக்கும், இருந்துட்டே இருக்கும், கிளாஸ் நிறைய இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு கிளாஸும் போயிட்டு ஞானத்தை விருத்தி செய். இதெல்லாம் கேட்டு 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 படிக்க வரதோ இல்லையோ, காதாலேயோ அது ஸ்ரவணம் தான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் காதால கேட்கலாம், அப்புறம் வாயால் சொல்றதுக்கு ட்ரை பண்ணலாம். சோ இப்பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் நல்லது அப்படிங்கிறார். அப்படின்னா என்னது, ஞானத்தை ஏத்துக்கிறோம், ஆனா எங்கோ மனசு இருக்கு, படிக்கிறோம், இன்னும் வாய் படிக்கிறது, மனசெல்லாம் எங்கேயோ இருக்கு. அந்த மாதிரி இல்லாம இல்ல படிச்சேங்கிற கர்வம் எல்லாம் வந்துடும். அதனால அது இல்லாம பகவானை நினைத்து கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ண. அது என்ன பண்ணலாம், இப்ப ஜப்பா எல்லாம் பண்ற போது அதுதான், ஜப்பா பண்ணும்போது பகவானை நினைத்து நினைத்து இல்ல ஓகே ஜப்பாவும் வரலையா, ஒரு ஃபியூ மினிட்ஸ் பிடிக்கும், அதில் பகவானை நினைத்து தேங்க்ஸ் கிவிங், இவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்கேன் பகவான், என்ன நான் உங்கள்கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு நிகழ்ந்து அந்த மாதிரி பகவானை நினைக்கிறது. அந்த மாதிரி தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. திரும்பி என்ன சொல்றாரு, அதை விட திரும்பி என்னன்னா உங்களோட ஆக்ஷனோட என்னெல்லாம் அதோட இது கிடைக்குமோ, ரியாக்ஷன் இருக்கும், அது எல்லாமே பகவான் கொடு அப்படின்னு. இந்த படத்திலேயே பார்க்கலாம். குட்டி குழந்தை கிருஷ்ணர், அப்புறம் அந்த காலத்துல பார்ட்டர் சிஸ்டம் தானே, நம்ம ஏதோ பொருள் கொடுத்தா அவ ஏதோ பொருள் கொடுப்பா. பழக்காரி வந்திருக்கா, பழம் வாங்கணுமே, அது உள்ள போயிட்டு நெல்மணிகள் எல்லாம் கொண்டு வருது கையில, பதுக்கா நடந்து பழக்காரிட்ட வரும்போது 1-2 மணி தான் இருக்கு, பாக்கி எல்லாம் செதறி போயாச்சு. அப்போ அவ என்னது, அந்த குழந்தையோட மூஞ்சியை பார்த்துட்டு அப்பப்பா இந்த இவ்வளவு அழகா இருக்கு இந்த குழந்தை, கிருஷ்ணாலும் தெரியாது, பழக்காரிக்கு என்ன தெரியும், கிருஷ்ணாலும் தெரியும், அந்த குழந்தையோட முகத்துல அப்படி ஒரு இது இருக்கு, கலை இருக்கு. அதுக்கே நான் அந்த இதை வாங்கிட்டு பழத்தை கொடுத்துட்டே இருக்கா. கூட காலியாயிடுச்சு, குடுக்கறதெல்லாம் அந்த குழந்தை கையில வச்சுக்க இது இல்ல, இடம் இல்ல எல்லாம். ஆனா அந்த குழந்தையோட பார்வை எங்க இருக்கு, கூடையில இருக்கு. அது கண்ணால பார்த்தோன்னே அந்த கூடையெல்லாம் எப்படி நடந்துட்டு, அப்படி மாணிக்கமும் வைரமும் வைடூரியமும். சோ என்னன்னா பகவானுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம், அவர் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணி இருக்காரு. அப்போ நம்ம பண்ணினா என்ன கிடைக்கும், என்ன அந்த ஆர்வத்துக்கு இல்லை, நம்ம பகவான் கொடுக்குற அதுதான் நமக்கு தெரியணுமே தவிர அவர் நமக்கு திருப்பி கொடுக்காம இருக்கவே மாட்டார். நம்ம ஏதோ லைஃப்ல இந்த லைஃப்ல ஏதோ நம்ம கொடுத்துட்டேதான் இருக்கு. நமக்கு மெயினா இம்பார்ட்டன்ட் என்னது, பகவானுக்கு தியானம் பண்ணணும். இந்த ஸ்டோரி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பகவானுடைய இந்த போட்டோ பார்த்தாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். சோ என்னது, அவர் என்ன சொல்றாரு, ஞானத்தை கற்றுக்கோம். ஞானத்தை விட என்னது, தியானம் பெஸ்ட். தியானத்தை விட பலன் நோக்க செயல், பலனை வந்து பகவானுக்கு கொடுத்துடும். நீ என்னெல்லாம் பண்றியோ அதுல என்னெல்லாம் அவுட்கம் வருமோ அந்த ரியாக்ஷனை பகவானுக்கே, எல்லாம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அந்த மாதிரி பண்ண.
பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் இந்த மாதிரி தியாகம் பண்றதுல மன அமைதி அடைய முடியும். நமக்கு வந்து மனசுல வந்து இது இருக்காது. என்ன ஒரு இப்ப அதான் அன்னைக்கு சொன்னா போல இந்த குழந்தைகள்லாம் இப்போ சின்ன குழந்தை என்னதான் இருக்க வளர்க்க டென்ஷன் தெரியாது. நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் சந்திக்கணும். ஏதோ காலேஜ்ல யாரோ என்னோ சொல்லிட்டாலாம் ஐஐடி கேம்பஸ், ஐஐடில எல்லாம் இடம் கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்படியும் வந்து இது என்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி அங்கபடி யாரோ ஒருத்தன் வந்து படிச்சான், யாரோ இன்னைக்கு பேசல, என்னோ சம்திங் சின்ன ஒரு சிச்சுப்பி விஷயம், அதுக்கு போயிட்டு பெரிய ஒரு இஷ்யூ பண்ணி தற்கொலை. அதை கேட்டு அம்மா அப்பாவும் தற்கொலை. அப்படின்னா என்ன தெரியறதுன்னா எவ்வளவு பேர் புத்தி இல்லாம பகவத்கீதை யாரும் படிக்கலன்னு. பகவத்கீதை படிக்கிறவங்களும் அந்த மாதிரி போக மாட்டான். ஐம் நாட் அட் 18 days. படிச்சுட்டே இருந்தோம்னா தைரியம் வந்துடும். ஆச்சா யார் என்ன பண்ணினா என்ன, ஆஃப்டர் ஆல் திஸ் இஸ் மை பாடி, அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவா. அப்போ ஒண்ணும் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதனால நம்ம வந்து இதனால என்ன கிடைக்கும், இந்த மாதிரி பலத்தை வந்து பலம்னா என்னது, ரியாக்ஷன். நம்ம என்ன இவ்வளவு பண்றோமே நம்ம பகவான் பார்த்துப்பார். நமக்கு ஒன்றும் அதுல வந்து இது கிடையாது, பங்கு கிடையாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா மனசு அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற. இது வந்து இப்போ மாயையில் சிக்கியவன் என்ன பண்ணுவான், எங்க பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒப்பிட்டு ஒரு பெரிய தொலைபேசி மற்றும் டிவியை வாங்குவேன். ஏதோ தொலைபேசியோ டிவியோ என் ஃப்ரெண்டுகிட்ட அது இருக்கு, அதோட பெஸ்ட் நான் கிட்ட பெருமையா காட்டலாம். பட்டுப்புடவை இப்ப ஆடி சேல், ஆடியெல்லாம் எடுத்து இப்ப என்ன வரும், ஏதோ ஒரு சேல் வருமே, தீபாவளி சேல் அது இது வருமே, நான் அதை வாங்கி அவ வாங்கினதை விட பெஸ்ட் நான் வாங்கி அவளுக்கு காட்டுறேன் மாதிரி நான் வாங்கினேன். இதெல்லாம் ஒரு மாயையில சிக்கினவா இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இதே ஒரு கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவா என்ன பண்ணுவோம், கோயில் போவோம், ஒரு பகவத்கீதை இருக்கும், புக்கு வாங்குவோம். என்ன இருக்கே நம்ம வீட்டுல இருந்தா, அதுக்கே நான் இப்போ ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வருது, அவனுக்கு பகவத்கீதை புக்கை கொடுத்துடலாம். கிஃப்டா எப்படியே ஏதோ கிஃப்ட் கொடுக்கணும், சும்மா ஏதோ கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பகவத்கீதை புக்கு கொடுத்தா என்ன பண்ணுவோம். இதை வச்சு நான் என்ன பண்றது, அவங்க மேலையும் கீழையும் பார்ப்போம். எனக்குதான் அது புரியாதுலயே போ இஸ்கான்ல போய் சொல்லித்தரேன். அவங்க போய் கூட படிக்க வேண்டிய எல்லாம் ஆன்லைனே இருக்கு. டக்கு டக்குன்னு கூகுள்ல இது அந்த ஜூம்ல பண்ணினா வந்துடும். 1 hour கோர்ஸ் தான், போய் படி அப்படின்னு சொன்னா அவனுக்கு யூஸ் ஆகுதான். அப்போ கிருஷ்ணா உணர்வில் இருப்பவன் பகவத்கீதை அந்த மாதிரி ஏதாவது இதெல்லாம் வாங்குவதை தவிர இந்த மாதிரி பொறாமை எடுத்துட்டு இந்த பக்கத்துக்காரனுக்கும் ஃப்ரெண்டுக்கும் அந்த மாதிரி வாழ்க்கெல்லாம் பொறாமை வச்சுட்டு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கட்டான். இதெல்லாம் அழிந்து போகக்கூடிய இதுதான். ஒரு வருஷம் நல்லா இருக்கும், 2 வருஷம், மேக்ஸிமம் 5 years. 5 yearsலாம் தாண்டதே கிடையாது. மொபைல்லாம் 2 வருஷம் ஆச்சுன்னா பல்லு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒண்ணு போயிடும், அந்த பட்டன் சரியில்லை, இது சரியில்லை, மெமரி போயிடுத்து, அது இதுன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கும். அதே பகவத்கீதை எவ்வளவு வருஷம் இருந்தாலும் அப்படியே இருக்கும். யூஸ் பண்ண வேணா இப்ப முன்னாடி இருக்கு, அது யூஸ் பண்ண பேப்பர் அந்த ஒட்டி ஆனாலும் நிறைய ஒட்டியாச்சு. இனிமே அது வந்து ஒட்டுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா அதான் அந்த புக்கு தான் ரொம்ப சௌரியமா இருக்கு. ஏன்னா ரைட் ஃப்ரம் டே ஒன் அதை மார்க் பண்ணி இப்ப மார்க் பண்ணினா பேப்பர் கிழிஞ்சிடும், அந்த லெவலுக்கு வந்துட்டு. ஸோ தட் வில் பி யூஸ்ஃபுல். ஏன்னா அது அவ்வளவு யூஸ் பண்ணி ஞானத்தை பெற்றோம். ஸோ பகவத்கீதை மாதிரி இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நம்ம அதுலதான் மனசு லயிக்கணும். எஸ், இப்போ இது வந்து லாஸ்ட் டாபிக். கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள் யார்? எஸ், இப்ப யார் படிச்சா அடுத்தது யார் படிக்கணும்? நான் படிக்கணும். நீங்களா? படி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹ கருண ஏவ ச நிர்மமோ நிரங்காரக சமதுக்க சுகஹ க்ஷமி. அதையும் படிச்சுட்டுமா? அடுத்ததையும் சந்துஷ்டக சததம் யோகி யதாத்மா திருஷ்ட நிச்சயக மையர்பித மனோபுத்தி யோமத் பக்தக சமே பிரியக. எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, என்னெல்லாம் குவாலிட்டி அவனுக்கு பிடிக்கும்? ஃபர்ஸ்ட் பொறாமை இருக்கக்கூடாது. எனக்கு கிடைச்சிருக்கணும். எனக்கு இப்ப ஆக்சுவலி என்னோட தான் படிக்கிறதுக்கு, ஆனா மீனாட்சி மாதாஜி எடுத்துட்டா. சப்போஸ் ஒரு மிஸ்டேக் சொல்றேன், இன்கேஸ் உங்களுக்கு தோணி தான் தானே படிக்கணும், படிச்சுட்டாள். ஆனா வேற என்னோட டேர்ன், அது எப்படி அவ படிச்சா, ஒரு பொறாமை. இதெல்லாம் தான் பொறாமை, வேற ஒண்ணும் இல்லை. பெரிய பெரிய விஷயமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொறாமை. சோ எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக இருக்கானோ, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக இருக்கிறானோ. ஒரு எறும்பு பார்த்தா ஒரு பொண்ணு விடலாம், அப்ப ஒரு பிரபஞ்சத்தை கேட்டா, அப்ப கொசு வருதே, கொசு நம்ம அடிக்கிறோமே தப்பு இல்லைன்னு. தப்புதான், யாரு சொன்ன தப்பு இல்லைன்னு. ஆனா எந்த கொசு கடிச்சா அடிக்கணும், கரெக்ட் தான். இந்த கடிச்ச கொசு நீ வந்து அடிக்கலாம். நமக்கு தெரியுமா அதோட டிசைன், அதோட என்ன மேக்கெல்லாம் தெரியுமா? ஏதோ கடிச்சுட்டு அது மாதிரி போயிருக்கோம். நம்ம ஐயோ நான் கொசு கடிச்சுன்னு சொல்லிட்டு எதப்பா நம்ம கடிக்கவே இல்லையோ, சும்மா போயிட்டு இருக்கோம், அதை போயிட்டு நம்ம அடிப்போம். அது கோவம் வருமா வராதா? நான் உன்னை என்ன பண்ணேன், நான் பாடு போயிட்டு இருந்தேன். உன்னை கடிச்சது எவனோ, அவனை அடிக்காம என்ன அடிச்சு என்ன கொலை பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சாபம் கொடுக்கும் இல்லையா நமக்கு. சோ அந்த மாதிரி எல்லா அப்போ என்னது, நமக்கு பண்ணி இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் சுத்தமா வச்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு ட்ரீட் பண்ணதான் வேணும். ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் கூப்பிட்டு ஏதோ சம்திங் வி ஷுட் கீப் அவர் ஹவுஸ் கிளீன். ஏன்னா நம்ம இருக்கிற இடம் சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா வச்சுக்கிறதுக்கு இந்த பூச்சி இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு பாத்துக்கலாம்.
தப்புதான். அப்படிதான் சொல்றேனே. இப்ப நம்ம வந்து வெஜிடேரியன்ஸா இருந்தாலும் அந்த வெஜிடபிளை கட் பண்றோம், ஒரு உயிரை கட்டு பண்ணதான் செய்யறோம். அது வந்து அந்த பிளான்ட்டுக்கு ஹார்ம் தான். இருந்தாலும் அந்த பிளான்ட் ஃபுல்லா செத்து போகாது. ஒரு கொத்தமல்லினாக்கா ஃபுல்லா அப்படி எடுக்கதான் அது ஃபுல்லா. ஏன்னா அதுக்கு லைஃபே அவ்வளவுதான். நீங்க எடுக்கலைன்னா அது அப்படி வாடி போய் அப்படியே போயிடும். அதுக்கு நம்ம எடுத்து நம்ம வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும். திருப்பி புதுசா, ஏன்னா அதோட லைஃப் ரொம்ப சின்ன லைஃப், சின்ன ஒரு ஆத்மா தான் இருக்கும். சின்ன ஆத்மான்னு இல்ல, ஆத்மா எல்லாமே சின்னதான். அது வந்து பாவம். அப்போ என்னது, அது எல்லாமே பாவம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதுவும் பாவம் தான். அப்ப என்ன பண்றோம், நம்ம அதெல்லாம் சமைச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி பகவானே கிருஷ்ணா அர்ப்பணம். அப்ப என்ன ஆயிடும், அதெல்லாம் பிரசாதமா மாறிவிடும். இப்ப நமக்கு அந்த சின்ன சின்ன பாவம் பண்றது எல்லாம் போய்விடும். அப்ப மிருக கொலையெல்லாம் பண்ணினோம்னா, மீனை கட் பண்ணேன், ஒரு சிக்கனை கட் பண்ணேன், ஆடை கட் பண்ணேன், மாடை கட் பண்ணி இதெல்லாம் பண்ணி அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் கேட்கலையே, அவருக்கு எல்லாம் கொடுக்க முடியாது. அதை போயிட்டு நமக்கு நாக்குக்கு டேஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிடுறோம். அது பெரிய பாவம், எவ்வளவு பெரிய பாவம் இல்லையா? அப்புறம் மனிதர்களை கொல்லறா. அப்ப நேற்றுக்கு நான் அந்த துளசியோட சொன்னேன் இல்லையா, துளசி வந்து பிரம்மஹத்யா. ஏதோ ஜென்மத்தை நம்ம ஏதோ பிராமணன்னா நாட் தட் மூலர் போட்டவெல்லாம் பிராமணங்களை எகேனம் செய்யும். ஏதோ வேதத்துல ரொம்ப கற்றறிந்த பண்டித்த ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டோம், நம்ம ஏதோ எனிமிட்டியில கொலை பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி ஏதாவது செயல் பண்ணியிருந்தாலும், ஏதோ யுகத்துல பண்ணிருப்போம், ஏதோ இதுல பண்ணிருப்போம், அது கூட விடுபட்டு போகும். பண்ணிருக்கோமா இல்லையா தெரியாது. சரி, பண்ணிருந்தாலும் போயிடுமே, பண்ணலைன்னா நோ ப்ராப்ளம். இந்த துளசி வழிபாடு பண்ணா அது எல்லாமும் நிவர்த்தி ஆக முடியும். சோ எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை ஒரு உரிமையாளராக கருதாதவன். நான் இந்த எண்ணத்தை உரிமையை கொண்டாட முடியும், கிரியேட்டட் பை பகவான். இதான் படிச்சுதான் இருக்கும். ஒரு வீடு கட்டிருக்கோம், எங்க வீடு கட்டிருக்கோம், இந்த பூமியில தான் கட்டிருக்கோம். அந்த பூமியோட இடமே இங்க. அதுதான் பணம் கொடுத்தோம், என்னதான் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியுமா? சரி, இப்ப நீ காற்று சுவாசிக்கிறோம், நம்ம காற்றெல்லாம் என்ன விலை கொடுத்தா நம்ம வாங்குறோம்? இல்ல, சும்மா காற்று வெளியே போயிட்டே இருக்கு, காற்று சுவாசம் விட்டுட்டே இப்போ எவ்வளவு வருஷமா இப்போ பண்ணிட்டே தான் இருக்கும். அதே போல தண்ணி, மழை இல்லைன்னா தண்ணி வராது. மழையில நம்மளா பணம் கொடுத்து ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம மழையா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், காற்றா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், இருக்கிற வீடு சரி. அதுக்கப்புறம் வீடை கட்டினோமே, எதை வச்சு கட்டினோம்? சிமெண்ட், அது இது செங்கல் எங்கே கொண்டு வந்தோம்? சிமெண்ட் மேபி அ ஃபார்ம், ஒரு சிமெண்டா வந்திருக்கும், அதோட பேசிக் ரா மெட்டீரியல் எங்கேருந்து எடுத்தோம்? இதே பூமியில இருந்தா எடுத்தோம். எல்லாமே இங்கேருந்து எடுத்துட்டு அப்ப என்ன உரிமையை நம்ம வந்து கொண்டாட முடியும்? என்னுடைய அதுக்கு அது ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம பேர் போடணும்னா ஒரு பெருமை, இது என்னுடைய வீடுன்னு. We are not at all the owner of anything in this world. எல்லாமே பகவானோட தான். நமக்கு வந்து பகவானோட ஆக்சுவல் உலகத்துக்கு தான். இப்போ யாரு வந்து உரிமையாளர்? நம்ம வீட்லயே எல்லாம் அந்த ஒரு மாதிரி பொம்மநாட்டிகள்லாம் சொல்லுவான், நான் வந்து பசங்கள்லாம் இருக்காங்க, நான் இருக்கேன், நான்லாம் இந்த வீட்டுல இல்லைன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா, நார் அடிச்சு போயிடும். புருஷன் நினைச்சுப்பான், நீ இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்குன்னு தெரியுமா, நீ எப்படி போறேன்னு காத்துட்டு இருப்போம். சோ என்ன, இதெல்லாம் தற்பெருமை, அகங்காரம், ஒரு நான் அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் விட்டு விடலாம். நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் சொல்லவே இல்லை. டிவோட்டிஸா இருக்கிறவா கண்டிப்பா இதெல்லாம் கிடையாது. ஐ எம் டாக்கிங் ஆஃப் தோஸ் who are not into பக்தி மார்க்கம். அவனுக்கு இதெல்லாம் இருக்கும். அந்த இதெல்லாம் தான் இருக்கிறவளுக்கு தான் இதெல்லாம் வராது. நம்ம எல்லாம் எப்படின்னா கொஞ்சம் ஒரு ஆல்வேஸ் ஹம்பிள், ஒரு டிவோட்டியா இருக்கிறவங்க எப்பவுமே ஹம்பிளா இருக்கும். அது இஸ்கான் டிவோட்டிஸ் ஆர் தி பெஸ்ட். என்னன்னா, நான் வந்து சேவகன். நேத்தி கூட எவ்ரி டைம் நான் சொல்லுவேன், சேவகன் தான் என்னது, நம்ம வீட்லயே ஒரு யாராவது சேவகன் இருந்தா இப்படி பாவம் கீழே தான் உட்காருவான், பாவமா இருக்கும். நம்ம குடிக்கிற கிளாஸ் டம்ளர் இதுலதான் கொடுப்போம். அப்போ அதை கழுவிப்போம். உங்க பிளேட்டு தாங்க, நான் கழுவி தோணும். ஐயோ, நீ என்ன கழுவுற, ஏதாவது உன் வேலையே இல்லையே, நீ சும்மா என்னை பாக்கிறதுக்கு வந்த? இல்லம்மா, அதை உங்களுக்கு தாங்கம்மா. ஐயோ, இவ்வளவு நெகிழ்ந்து சொல்லுவோம். அப்பப்ப நம்ம அதுக்காக தகுதி இருக்கான்னு இருக்கே தோணும். ஆனா அவ்வா அது போல இருக்கணும். நம்ம பகவான்ட்டு அந்த மாதிரி சேவகனா இருந்துடும். அப்ப என்ன பண்றாரு, அந்த மாதிரி சுதாமா வந்தவரே அவர் சேவை பண்றதுக்கு நம்ம வச்சுட்டோம். அவர் வெயிட் பண்ற எப்ப நம்ம டிவோட்டி வருவான்னா அவனுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். நீ அப்படின்னு நினைக்கிறியா, நீ எனக்கு இவ்வளவு எல்லாம் பண்றியா, நான் இன்னும் அதிகமா உனக்கு பண்றேன் அப்படின்னு வரணும். ஏன்னா அவர் தான் செல்வந்தர், அவ்வளவு இருக்கே, ஒப்பனன்ஸ் நிறைய இருக்கேன். சோ நான் வந்து தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக. அகங்காரம்னா என்னது? தமிழ் அகங்காரம் கிடையாது. அகம் அப்படின்னா என்னது? நான்கிற உணர்வுல இருந்து வெளியில வரணும். ஐ, மைன், என்னுடையது, நான், இதுல இருந்து நம்ம வெளிப்பட்டு எல்லாமே கடவுளோடு தான், நம்மளே கடவுளோட சொத்து. அப்ப என்னது, நமக்குன்னு என்ன எடுக்க முடியும்? அந்த மாதிரி இருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண வரும். இன்பத் துன்பங்களில் சமநிலையன்மனாக, ஈக்குவல். சுகம் வந்து நான் அதுக்கப்புறம் ஒரு துக்கம் வரும், ரொம்பலாம் ஆட வேண்டாம், ஒரு துக்கம் வரும். துக்கம் வந்தா இப்போ இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு அதுலயும் சமத்துவம் அப்படி இருக்கிறவன். அப்புறம் சகிப்புத்தன்மை என்னது? திருநாதபி சுனீச்சேன, அது ஒரு இது இருக்கு, சிஷ்யாஷ்டகம் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் முடிச்சு விட்டுனா லெவல் 2ல வரும்போது நீங்க படிச்சுடுவேன். அதுலயும் அப்படிதான். அதுல வந்து புல்லை விட தாழ்ந்தவனாகவும், மரத்தை விட சகிப்புத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னு. புல்ல மிதிச்சுதானே போறோம். புல் இல்லாத இடம் இருக்காது, மிதிச்சுதான் போறோம். அந்த புல், ஓ நீ என்ன மிதிச்சுட்ட, நான் இனிமே ஏந்துக்க மாட்டேன், எப்படி இருக்கா, அது திரும்பி எப்படி நிற்கும்.
திரும்பி பின்னாடி வரவும் முடிச்சுட்டு போகும், திரும்பி நிற்கும், திரும்பி வேற ஒருத்தன் முடிச்சுட்டு போகும். அதுக்கு எந்த நேரமும் அதுக்கு ஒண்ணுமே தெரியாது, பாவம். அப்ப எப்படி அது இவ்வளவு சகிச்சுக்கிறது? அவர் வந்து எவ்வளவு ஹம்பிளா இருக்கு. அதே போல மரம் நம்ம நட்டோம்னா அது மாதிரி பெருசு பெருசு பெருசா வளரும். ஒரு மாங்காய் எடுக்கணும்னா என்ன பண்ணுவோம், ரொம்ப இப்படி கண்ணே முத்தே மாங்காய் பறிக்கிறேன், மெதுவா பறிக்கிறேன் சொல்லுவோம்னா கல்லை விட்டு விட்டு எரிஞ்சுதான் பறிப்போம். சோ அது நமக்கு நிழல் கொடுக்கறது, அது கொடுக்கற ஃப்ரூட் அது சாப்பிடறது கிடையாது, நமக்கு வேண்டிதான் கொடுக்கறது. நிழலும் ஃப்ரூட்டும் எல்லாம் நமக்கு வேண்டி கொடுக்கறது, ஆனாலும் தாங்கிக்கிறது. சகிப்புத்தன்மை, அவ்வளவு சகிப்புத்தன்மை அந்த மரத்துக்கு இருக்கு, புல்லுக்கு இருக்கு. அது போல நம்ம வந்து ஹம்பிளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஷாஷ்டகம் அதுல வந்து எல்லாம் நிறைய இந்த ஆச்சாரியெல்லாம் எழுதியிருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து மொள்ள இதுல இருந்து படிச்சுன்னு வருவோம். அந்த சோ அந்த மாதிரி சகிப்புத்தன்மை நம்ம கிட்ட இருக்கணும். அந்த மாதிரி பகவான் எதிர்பார்க்கிறார். என்ன நடந்தாலும் சரி சகிச்சுக்கலாம். அப்புறம் எப்பொழுதும் திருப்தி விட்டுரு, இன்னும் வேணும் இன்னும் வேணும், ஏதோ நம்ம ஆசை இருக்கு, இன்னும் பகவான் இடத்துல ஆசை வைக்கலாம். வேற இதுல இன்னும் ஐம் நாட் ஃபீலிங் கண்டென்டட், இன்னும் ஒரு வேணும் இருக்கு, அது வேணா அதை வாங்கிடலாமா, அதை வாங்கினா சந்தோஷம். இது 2 நாள்ல இன்னும் ஓ சரி சந்தோஷப்பட்டேன், ஆனா இன்னைக்கு என்னவோ அது சந்தோஷம் போயிடுது, இன்னும் என்னவோ வாங்கணும், இன்னும் என்னவோ வாங்கணும். சோ இந்த பௌதிக பொருள்ல எவ்வளவு வாங்கினாலும் திருப்தியே ஆகாது, திரும்பி திரும்பி இன்னும் வேணும் அப்படி ஆகும். பகவானுடைய இடத்துல எஸ் அதுவும் அப்படி இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், இன்னும் படிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இஸ்கான் இஸ் பிக் பிளாட்ஃபார்ம், எல்லாம் நீங்க நினைக்கிறதெல்லாம் அங்க கிடைக்கும். சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து என்னது சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தி விட்டு சுய கட்டுப்பாடு உடையவனாக, ஒரு கட்டுப்பாடு நம்ம வச்சுக்கணும். என்ன வேணா நான் இன்னைக்கு ஒரு 16 ஜபம் பண்ணேன், நாளைக்கு சோம்பேறியா இன்னைக்கு சண்டே, சோ ஐ எம் நாட் டூயிங். அடுத்த நாளைக்கு என்னோட பர்த்டே, சோ ஐ எம் நாட் 16, ஐ வில் 32 rounds. நான் பகவானை பிரீத்தி பண்ணேன், என்னுடைய நல்ல டே, எனக்கு நல்ல மூடு, அந்த மாதிரி இல்லாம ஒரே சீரா போயிட்டு இருக்கணும். தினமும் பண்ணணும், தினமும் பகவானுக்கு தொண்டு புரியணும், தினமும் அந்த ஒரு இதா என்னது நம்ம கட்டுப்பாடோட சுய கட்டுப்பாடு அந்த மாதிரி இருக்கணும். அவர் தனது மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, மனசையும் பகவான் வைக்கணும், செயல்களையும் எல்லாம் மனதையும் புத்தி இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பகவானை நினைத்து அந்த மாதிரி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தாதான் உறுதி தோணும் நமக்கு. அது மாதிரி யாருக்கானோ என்னுடைய அத்தக பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன், இந்த மாதிரி ஒரு பக்தன் தான் எனக்கு ரொம்ப பிரியம். இதுக்கப்புறம் வருது இன்னும் ஒரு 4-5 ஸ்லோகம் இருக்கு, யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. எஸ் அடுத்து யார் படிச்சா, இப்போ ஜெயந்தி மாதன் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்மான்னோத்விஜயதே லோகோ லோகான்னோத்விஜயதே சயக விஜயத்தே இல்ல விஜயதே. விஜயதே ஓகே மாதாஜி. லோகான்னோத்விஜயதே சயக ஹர்ஷா மர்ஷா பயோத்வேகை முக்தோ யச சமே பிரியக. பிரியா இன்னும் எனக்கு இவாளையும் பிடிக்கும். யாரு பிடிக்குமா, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல். நான் வீட்டுல ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாம் கடகடான்னு எழுப்பி காலையில 4 மணிக்கே லைட் எல்லாம் போட்டு நான் குளிக்க போறேன், எல்லாம் நீங்க எல்லாம் குளிச்சுட்டு வந்தாச்சு, ஹரே கிருஷ்ணா எல்லாம் சத்தம் போட்டு சொல்லி ஒழுங்கா தூங்கி இருக்கிறவங்க எழுப்பி அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம ஏதோ நமக்கு பக்தி இருக்கா நம்ம ஒழுங்கா பண்ணிட்டு போலாம். அவளுக்கு பக்தி வந்தா என்னை பார்த்து அவளும் பண்ணட்டும், நானா அவளையெல்லாம் துன்புறுத்தாம தொல்லை கொடுக்க கூடாது. இன்னும் வயசு ஆக அவளுக்கு தான் சொல்லணும் இதெல்லாம். இப்போ இன்னும் வயசாக எல்லாத்துக்கும் டிபெண்ட் பண்ணுவா. கொஞ்சம் கிளாஸ் கண்ணாடி வச்சுட்டு கொண்டு வாயேன், ஒண்ணும் இல்லைன்னா அதையாவது கேட்பா. இன்னும் உட்காந்து ஐயோ கண்ணாடி கொண்டு வரலையே, இன்னும் அதை கொண்டு வாயேன், சரி அப்புறம் அது வேற ஒண்ணு, அது கொண்டு வா, இதை கொண்டு வா, தண்ணி கொண்டு வா, டிபெண்ட் பண்ணிட்டே இருக்கும். வயசாக ஏன்னா உடம்பு வந்து தளர்ந்து போயிடும். இப்ப நம்ம வந்து டிபெண்ட் அதெல்லாம் இல்லாம இண்டிபெண்டா இருந்து யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது. மெயினா என்னது யாருக்கும் தொல்லை கொடுக்காம, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், நம்ம இன்னொருத்தாள் பண்றது மாத்திரம் இல்ல, அவளும் நமக்கு பண்ணாம இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அப்போ நம்ம வந்து அவள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணா அவளோட தொந்தரவு நமக்கு இருக்காது, நம்மளும் அவளை தொந்தரவு பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி ஈக்குவலா வச்சுக்கிறது. பயமே இருக்கப்படாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கிறவர்கள் பயம் இருக்காது. பயம் மற்றும் ஏக்கம் எப்போ வரும், ஓ எனக்கு இவ்வளவுதானே இருக்கு, இன்னும் வேணுமே ஒரு ஏங்கி போறோம் சம்திங், அந்த ஏக்கம் எல்லாம் இல்லாம பகவான் கொடுப்பார். நம்ம நல்லா பகவானுக்கு தியானம் பண்ண நம்ம மனசுல என்ன இருக்கோ அந்த ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுவார். அந்த ஒரு இதோட இருந்தோம்னா அந்த சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவனுக்கு பகவானுக்கு பிடிக்கும். அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அடுத்தது எஸ் பிரபுஜி இருக்கேளா, படிங்க. அறிமுக பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மக்கள் படிங்க. இருக்கேளா? இருக்கேன். படிங்க. 25 புக்க பார்த்து படிக்கிறா? இங்க இருக்கே பிரபுஜி, ஸ்கிரீன்ல போட்டிருக்கேனே. பார்த்துட்டு
अनुपेशः शुचिर्दक्षा उदासीनो द्यत्यवियतः व्यतः गतव्यतः सर्वारंभ प्रत्याही यो मत्भक्त समे प्रियः சமே பிரியா இவாளையும் எனக்கு பிடிக்கும். யாரு பிடிக்கும்? समे प्रियः அவனவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி ஏதோ சாதாரண வாழ்க்கை டெய்லி வாழறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், டெய்லி நான் அதே ருட்டீன் தான், ஒன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்ல. பகவான் எல்லாம் தியானம் பண்ணாம ஏதோ சாதாரண வாழ்க்கை, அந்த சாதாரண செயல்களை எல்லாம் சார்ந்து வாழாமல் தூய்மையா நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக ஏதோ அதான் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன், ஏதோ பலனை எதிர்பார்த்துன்னு செயல்கள் பண்றாங்களே அந்த மாதிரி இல்லாம என்னுடைய கடமை அந்த மாதிரி வந்து இப்ப டெய்லி பகவானுக்கு வந்து தொண்டு புரியாது என்னோட கடமை அந்த மாதிரி இருக்கானோ. எனது நிமிஷம் அது மூவ் ஆக மாட்டேங்குது. எனது அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாரு? நல்ல அந்த தூய்மையா நிபுணதா கவலைகள் இன்றி எதிர்பார்ப்பு இல்லாம அந்த மாதிரி தொண்டு புரியறவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் யாரு பிடிக்குமா? எஸ் மாதாஜி படிங்க. மாதாஜி. யோ ந ஹ்ருஷ்யத்தி ந த்வேஷ்டி ந சோசதி ந காங்க்ஷதி சுப பரித்யாகி சுபா அசுப பரித்யாகி சுபா அசுப பரித்யாகி பக்திமான்யக சமே பிரியஹ. அனிஷா மாதாஜி வந்திருக்கேளா? இப்பதான் நான் பார்த்தேன். அப்பெல்லாம் கேட்டுருந்தேன் அனிஷா மாதாஜி வரலையேன்னு. நீங்களும் படிக்கலாமே. ஹரே கிருஷ்ணா. பிஸியா இருக்கேன்னா ஓகே. ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி கொஞ்சம் வெளியில இருக்கேன், அதால தான் நான் இல்ல உங்க பேரை கூப்பிடலாம்னால படிக்கலன்னு நினைக்கேங்கோ. நான் அப்ப ஆமா நானும் நினைச்சேன் 12வது அத்தியாயம் பார்த்த உடனே படிக்கணும் போலதான் இருந்தது. பரவாயில்ல. டோன்ட் வெயிட் ஃபார் மீ டு மாதாஜி கூப்பிடல அப்ப நான் படிக்க மாட்டேன். அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்க வேண்டாம். ஓகே, நான் பார்க்க முடியாது வச்சிருக்கேன் இன் கேஸ். ஆனா ஒண்ணு பேரு அப்ப பாக்கியோட பின்னாடிதான் இருக்கும். இப்ப எனக்கு அனுஷா மாதாஜி என்ன மாதிரி நான் வந்து படிக்கிறேங்கிறேன்ல அது மாதிரி நீங்களும் சொல்லுங்க. எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டேன் இல்லையா மாதாஜி? நான் ஆக்சுவலி கொஞ்சம் ஓப்பனா சொல்றேன், நான் உங்களை மாதிரி எல்லாம் பேசவே வராது. என்னோட கிளாஸ்ல நான் சைலண்டா தான் உட்காந்து ஹேண்ட் ரைஸ் பண்ண மாட்டேன். யாரோ கேட்பா, அப்போ என்னோட பஜன் டீச்சர் டோன்ட் பி லைக் அ பேக் பெஞ்சர் அப்படிம்பாங்க. எனக்கு தெரியும் இல்லையா? அப்ப நல்லா கை நீட்டி பாடு அப்படின்னு எனக்கு இன்னும் ஒரு சங்கோஜமா இருக்கும். என்ன நமக்கு தான் எல்லாம் தெரியறா போல நம்ம பண்ணக்கூடாது. அதர்ஸ் ஆல்சோ பார்ட்டிசிபேட். அவ கூப்பிட்டா நம்ம பண்ணலாமே. ஏன்னா அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு லேட் பேக் தான் என்னோட சொந்த இது. என்னோட கிளாஸஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப டீச்சிங்ல வரும்போது ஐ எம் மேக்கிங் அதர்ஸ் டு டு இட். அப்படி இருக்காதீங்க இருக்காதீங்கன்னா ஐ எம் லைக் தட் இல்லையா? நான் டீச்சரா இருந்ததுனாலயோ என்னமோ தெரியல. தட் மேக்ஸ் a lot of difference. நான் அக்கவுண்ட்ஸ்ல இருந்திருக்கேன் மாதிரி பேக் ஆபீஸ். அவன் எனக்கு ஃப்ரண்ட்ல வந்து நம்ம ப்ரோட்ரே பண்ணனு இதே கிடையாது. எனிவே தேங்க் யூ. ஓகே, ஷூர் மாதாஜி, தேங்க் யூ. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கேன்? எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னா என்னது? ஓஹோ ஆஹா அப்படின்னு ஏதோ ஒரு துக்கம் வந்து கொடுத்துனாக்களும் அப்ப சோர்ந்து போகாம ஏதோ மகிழ்ச்சி வந்தாலும் ரொம்ப மகிழாமல் அப்படி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ. ஆசை அகைன் என்னது? யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். எல்லாம் அது மீனிங் புரிஞ்சுக்கணும் கரெக்டா. ஆசைன்னா பௌதிக ஆசை தான். மெட்டீரியல் ஆசையெல்லாம் நம்மளை கீழ் தள்ளி போகும். அதுல வந்து அந்த ஆசை நம்மளை வந்து இன்னும் ஏங்க வைக்கும், இன்னும் வளர்ந்துட்டே போகும். காட்டுத்தீ மாதிரி வளர்ந்து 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 ஒரு ஹை லெவல்ல வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்துடும். அதுல வந்தா அப்புறம் கோபம் வந்தா மதிய இழப்பு. இதெல்லாம் நம்ம வந்து ஸ்லோகத்திலே பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. சோ அந்த மாதிரி அதனாலதான் ஆசைப்பட வேணும். முதல்ல ஃபர்ஸ்ட் என்னது? அந்த காமத்துல வெளியில வரணும். பகவான் இடத்துல பகவான் இடத்துல எவ்வளவு வேணா நம்ம வந்து ஆசை காட்டலாம். அப்ப அது மாதிரி புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமான. அதனாலதான் உங்களை வந்து சுபா அசுபான்னு படிக்க சொன்னேன். ஏன்னா இதுல வந்து சுபா சுபோ அப்படின்னு சும்மா ரட்டா மாறினேக்கா அப்படிம்பாலே அந்த மாதிரி சும்மா படிச்சுனே போறவாள்லாம் ஒன்றும் கண்டுக்க கூடாது. நமக்கு எப்போ அர்த்தம் புரியணுமோ, சுபம்னா அசுபமான மங்களமான விஷயங்கள், அசுபம் அசுபமான அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ. எது சுபம் எதோ அசுபம் எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி நம்ம பகவான் நினைக்கிறது எல்லாம் பண்ணும்போது எல்லாமே சுபம் தான் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கானோ அதெல்லாம் பாரபட்சம் பார்க்காம அத்தக பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த மாதிரி உள்ளவனும் எனக்கு பிடிக்கும். அப்புறம் 18th இன்னும் சொல்றார். 18, 19. எஸ் ஜெயந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. समसत्रौ समित्रे च तदा मनोपमानयोगो शीतोष्ण सुखदुःखेषु समसङ्ग विवच्चिदग तुल्य निन्दास्तु निर्मौनि
சந்துஷ்டோ ஏன கேனசேத் அனிகேதஸ்திரமதேர் பக்திமான் மே பிரியோ நரக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரு இந்த வேர்டு மாத்திரம் கரெக்டா படிக்கணும். மன என்ன படிச்சது, மான அபமானையோ, மானம் ஹானர் பண்றாங்க, யாரும் அவமதிக்கிறாங்க, அந்த மாதிரி மரியாதை கொடுக்குறாங்க, அவமரியாதை பண்றாங்க, அதையும் நம்ம வந்து சமத்துவமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற. சோ இந்த மாதிரியும் இவ்வாறையே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி என்ன சொல்ற, எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு, களங்கம் தரும்னா என்னது, இப்ப நம்ம சங்கமே பாத்துக்கலாம், சத் சங்கம், நம்ம ஒரு சங்கத்துல இருக்கும், இப்ப இந்த மாதிரி இருக்கும், இதுல என்னப்பா என்னத்த பேச போறோம், நம்ம பகவானை பத்தி தான் பேசுவோம். சரி, இந்த மாதிரி பேசுது. வேற சங்கங்கள்லாம் இருக்கும், பிக்சர் பத்தி பேசுவா, பாலிடிக்ஸ் பேசுவா, பேசக்கூடாது இல்ல, தெரியும் நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியணும், எல்லாம் தான் தெரியணும். ரொம்ப ஈர்ப்பு, அதுல டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் தான். வாட் திஸ் இஸ் மை சஜஷன். கொஞ்சம் ஒரு மாதிரி நாலேஜ்க்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து சரி, அவாவா வேலையை அவாவா பண்ணட்டும், நமக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு முடிஞ்சது என்ன பக்தி தான் பண்ண முடியும், அவளுக்கு வேண்டி ப்ரே பண்ணலாம், இதுதான் பண்ண முடியுமே தவிர we can't do anything. இல்ல நம்ம என்னதான் பண்ண முடியும், நாட்டுல இவ்வளவு எல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சு அதுல அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஏதாவது முடியுமா நம்மளால, are we going to do anything? Then take up, be a corporator, ஒரு என்னது எம்எல்ஏ எம்எல்சி என்னெல்லாமோ பேர் இருக்கு, you become that and change. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். இல்ல ஐயோ ஊர் பொம்பை யாரு வாங்கிப்பா, ஆனா நான் உட்காந்து அந்த டீ கடையில உட்காந்து பேசுவானே அந்த மாதிரி பேசிருப்போம். அது வேண்டாம், அதெல்லாம் அனாவசியம். பண்ணணும்னா இறங்கி அந்த இதுல இறங்கி பண்ணணும், பண்ணலைனாக்கா பேசாம ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு அப்ப நம்ம வேலையை பார்த்துட்டே போக வேண்டாம். அதுக்குன்னு சில பேர் இருப்பா, சத்திரிய குணத்தை இருக்கிறவா பண்ணுவான், நம்ம எல்லாம் அதுக்கும் கிடையாது, ஒன்னுக்கு லாயக் கிடையாது. அப்ப ஒரு வெட்டி பேச்சுதான் நமக்கு உண்டு. அப்ப என்னது, சரி அது பகவானோட லைஃப்னா அது அதே ஒழுங்கா உருப்படியா பண்ணலாம். அப்ப அந்த மாதிரி நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக, மௌனம்னா என்னது, இன்னைக்கு நாம் மௌன விரதம், வாயால பேச மாட்டேன், ஆனா என்னது கையால பண்ணுவாங்க. சில பேர் மௌன விரதம் சொல்லிட்டு அவ்வளவு இருக்கும் அன்னைக்கு, அதோட பேசினா கூட காரியம் முடிஞ்சு போயிடும். மௌனம்னா மனதளவுலையும் மௌனமா இருக்கணும், மனசுலயும் வந்து அந்த ஒரு இது ஆக்ரோஷம்லாம் இல்லாம சாந்தமா இருக்கணும். சோ அந்த மாதிரி மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி விட்டுரு, அது வேற ரொம்ப இம்பார்ட்டன்ட். எது கிடைச்சாலும் போடும். இன்னைக்கு கத்திரிக்காய் தான் பண்ணணும் அப்படின்னா ஓகே, கத்திரிக்காய் எனக்கு பிடிக்காததுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அதையும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சொல்லுவேன், இது இன்னைக்கு அம்மா வந்து கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, எனக்கு ஐ டோன்ட் லைக் கத்திரிக்காய், யூ ஹேவ் டு ஹேவ், ஏன்னா இன்னைக்கு அதுதான். ஏன்னா அவளும் இதே தான் படிக்கிறா, அவளுக்கு அது எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்ச சிலப்போ பிட்சாலாம் வேணா அன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அப்போ நீங்க யூ என்ஜாய் தட் ஆல்சோ. எனக்கு கத்திரிக்காய் பாவக்காய்லாம் வேணா அதையும் சாப்பிடுவோம். சோ அந்த மாதிரி மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி விட்டு தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல், இப்ப எங்க தங்கிட்டு இருக்கோம், டெம்பரரி வேர்ல்ட்ல இருக்கும். அப்ப நம்ம இன்னும் இவ்வளவு நாள் தான் இங்க இருக்க போறோம். We have to leave this and go to கோலோக விருந்தாவன். ஆனா இந்த உலகத்துல இருக்க என்னவோ பெர்மனண்டா இருக்கிற போல அத்தை வாங்கினேன் இத்த வாங்கினேன் போட்டு சேர்த்து வச்சு அப்புறம் என்னது ஒரு நாளைக்கு பட்டுன்னு போன அப்புறம் அந்த அதை வந்து பங்கிட்டு என்னோட சண்டை போட்டுப்பான். அதுக்கு நம்ம வழி வகுத்துட்டு போவோம். அதெல்லாம் இல்லாமல் தங்குமிடத்திற்கு கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பகவானிடத்தில் அறிவில நல்லா என்னது இம்ப்ரூவ் பண்ணி பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்ப லாஸ்ட் வருது, அதுதான் டாப் மோஸ்ட். அந்த மாத்தாய் போயிட்டாங்களா? இது யார் படிச்சா? நீங்க படிச்சோம். அந்த மாத்தாய் தான் படிச்சா. எஸ், இதுதான் இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் இது யாரு, அதீவமே பிரிய அப்படிங்கிற இவாளதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ், ஆர்வம் மாதாஜி பிரபுஜி படிவோம். ஹரே கிருஷ்ணா. அருமுக பிரபுஜி இருக்கேளா? இருக்கேன். நேரம் இல்ல. ஏதோ தர்மாமிருதாம் இதம் யதோத்கதம் பரியுபாசதே சேத்தானா ஸ்ரத்தாதானா மத் பரமா பக்தஸ்தே அதீவமே பிரியாக. அதீவமே பிரியா அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு பகவான் சொல்றாரு, எனக்கு இவாளை ரொம்ப பிடிக்கும். பாக்கியோலாம் பிடிக்கும் வந்தவர் இப்ப என்ன சொல்றாரு, இவாளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றாரு, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து எனக்கு கிருஷ்ணரிடத்தில் தான் போனோம், அதுதான் வீடு, நான் இருக்கிற டெம்பரரி வீடுல எனக்கு அங்கதான் போனோம், அந்த மாதிரி என்னை நினைத்து எல்லா வேலையும் பண்றான். பக்தி தொண்டுல இருக்கான். பக்தி தொண்டு எனக்கு பஜன் கீர்த்தன் இந்த மாதிரி கிளாஸஸ் என்ன வேணா பண்ணலாம். பகவானை நினைத்து நம்ம என்னெல்லாம் படிக்கிறோமோ என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாமே இதுதான் பக்தி தொண்டுதான். என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக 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 பிரியமானவர்கள். அதீவமே அப்படின்னா எனக்கு பகவான் ரொம்ப பிடிச்ச வைவாதான். பக்தி தொண்டுல யாருக்காலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். That is the highlight of the sloka, I mean the chapter.
ओके ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे भक्ति योगो नाम द्वादशोऽध्यायः வந்து குயிக்கா இது பண்ண சம்மரி பார்த்தோம்னா அர்ஜுனன் கேட்கிறான், யார் மிகவும் பக்குவமானவர்கள்? இறைவனின் தனிப்பட்ட வடிவத்தை வணங்கி சேவை செய்யும் பக்தனா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை தியானிக்கும் ஆழ்நிலைவாதியா? ரொம்ப மெடிடேட் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்களே அந்த மாதிரி டிரான்சென்டென்டல் ஸ்டேஜ்ல இருந்து பண்றாங்களே அவங்க வந்து சரியா கரெக்டான பாதையில இருக்கானா அப்படின்னு கிருஷ்ணர் பதிலளிக்கிறார், எனது தனிப்பட்ட வடிவத்தில் தனது மனதை நிலைநிறுத்துபவர்கள் மிகவும் பக்குவமானவர்கள். பக்தி தொண்டில் மனதையும் புலன்களையும் படுத்துவதால் உடலமைந்த ஆத்மாவை இப்ப நம்ம எல்லாம் ஆத்மாதான், ஆனா ஒரு உடலை எடுத்துருக்கோம். ஒரு ஃபீமேல் உடல், ஒரு மேல் உடல், ஒரு காக்கா உடல், ஒரு பன்னி உடல், ஏதோ உடலை எடுத்துன்னு வந்திருக்கோம். ஆனா உடலையுடைய ஆத்மாவிற்கு இந்த மாதிரி பக்தி தொண்டில் மனதையும் புலன்களையும் பயன்படுத்துவதால் உடலமைந்த ஆத்மாவாகிய நாம் உயர்ந்த இலக்கை அடைவதற்கு எளிதான இயற்கையான வழியாகும் பக்தி தொண்டு. அருவ பிரம்ம பாதை இயற்கைக்கு மாறானது. இட் இஸ் டிஃபிகல்ட் டு கன்சீவ். கண்ணால பார்க்கதான் முடியும், தெரியறது இல்லையே, உருவம் தெரியறது இல்லையே, காதால கேட்க முடியும், என்னத்தை கேட்கறது. சோ அதெல்லாம் அதுக்கு ஒரு தனி பக்குவம், ரொம்ப மனதால நிலை. சோ அருவ பிரம்ம பாதை இயற்கைக்கு மாறானது மற்றும் சிரமங்கள் நிறைந்தது. இதை கிருஷ்ணா பரிந்துரைக்கவில்லை. பக்தி தொண்டின் மிக உயர்ந்த நிலையில் ஒருவரின் உணர்வு முழுவதுமாக கிருஷ்ணர் மீது நிலைத்திருக்கும். ஒழுங்குமுறை பக்தி சேவை நடைமுறையில் ஒரு படி கீழே உள்ளது. அதை விட குறைவானது கர்மயுகம். கர்மயுகம் வந்து செயல் பண்றோம், ஆனா பகவானை நினைக்கும் செயல்களின் பலனை துறப்பது, தியானம் மற்றும் அறிவை வளர்ப்பது ஆகியவை உச்சத்தை அடைவதற்கான மறைமுக செயல்முறை ஆகும். தூய்மையாகவும் நிபுணராகவும் சகிப்புத்தன்மையாகவும் தன்னடக்கமும் சமநிலையுடன் பொறாமை இல்லாதவனாக பொய்யான அகந்தை இல்லாத அனைத்து உயிர்களிடத்தும் நட்புடன் நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் சமமாக இருக்கும் பக்தன் இறைவனுக்கு பிரியமானவன். எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம். நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னா கொஞ்சம் ஒரு பிலாசபிக்கல் பாயிண்ட்ஸ் வரும். க்ஷேத்ரஜ்ய விபாக யோகா அப்படின்னா என்னது? அர்ஜுனன் 6 கேள்விகள் வைக்கிறார். க்ஷேத்திரம்னா என்னது? ஒரு களம், ஒரு இடம், அதுதான் என்னது? க்ஷேத்ரஜ்யம் அதை அறிபவன் யார்? ஞானம், நாலேஜ்னா என்னது? இந்த நாலேஜ் அறிபவன் யார்? பிரகிருதி, இயற்கைனா என்னது? புருஷா, இதெல்லாம் அனுபவிப்பாளர் யார்? இவற்றின் ஒற்றுமையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விவரிக்கிறார். இதெல்லாம் என்ன கேட்கிற இதை வந்து பகவான் வந்து எப்படி சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். அப்புறம் அறிவின் பார்வை, ஞானத்தால். ஏன்னா 13 சாப்டர் வந்து இனிமே வந்து கொஞ்சம் நாலேஜபிளா நம்ம வந்து பக்தி இருக்கணும். பக்தியோட நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் பகவானை. நாளையில இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டர்ன் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். 14th 15th வரும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, இப்ப இதுல வந்து என்ன மாதிரி பக்தர் எல்லாம் பாக்குறோம்? ஆஞ்சநேயர் எப்படி? ஸ்ரீராமர் அவருடைய உண்மையான பக்தர் ஹனுமானை அணைத்துக் கொள்கிறார். ஹனுமான் வந்து அப்படி பக்தர்னா ஒரு இது அப்படி இருக்கணும், அப்படியே பகவான் வந்து அணைச்சுடுவார். அந்த மாதிரி பக்தர்களை தான் அணைச்சுவார். நரசிம்மதேவர் பிரகலாத் மகாராஜை பாதுகாக்கிறார், நேற்று பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி. அப்புறம் கிருஷ்ணர் சுதாமையை கட்டிப்பிடித்து அவருக்கு அருளுகிறார். அந்த ஸ்டோரி எனக்கு தெரியும். நவவித பக்தி இதுதான் வந்து இவர் பிரகலாத் மகாராஜன் வந்து இதுல பாகவதத்துல கொடுத்திருக்கார். பிரகலாதுவாச்ச ஸ்ரவணம், ஃபர்ஸ்ட் காது கேட்கணும். பக்தி எப்படி ஆரம்பிக்கணும்னு முதல்ல காதால கேட்கணும். அதான் 18 days கோர்ஸ். 18 days கோர்ஸ் ஒன்னும் தெரியாது, இப்போ காதால கேட்கணும். ஒன்னும் தெரியாது ஆக்சுவலி. இருந்தாலும் நீங்க வந்து இதுலயே இந்த 18 days முடியறதுல 12th தான் வந்திருக்கும். அப்போ ஸ்லோகம் நான் சொல்றேன், பிரணத்தி சொல்றேன், இதெல்லாம் வரணும்னா இன்னும் கொஞ்சம் போன ஜென்மத்தோட சுத்தத்தெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஆடை நன்னாவே பண்றேன். சோ ஆனா சாதாரண 18 days கோர்ஸ் இஸ் ஜஸ்ட் பேசிக் தான். ஒன்லி ஸ்ரவணம், அப்புறம் கீர்த்தனம், அப்புறம் தான் வாயால சொல்லத்துக்கு ட்ரை பண்றோம், அப்புறம் விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் தான் வந்து பகவானை நினைத்து ஸ்மரிக்கிறது. இப்ப நம்ம ஜப்பா பண்ணும்போது என்னது? இந்த 3 வந்துடும். நம்ம சொல்றோம் ஹரே கிருஷ்ணா காதால அதே தான் கேட்டு இருக்கோம். சோ நம்ம சொல்றது நம்ம காதால கேட்கணும். பகவான் வந்து ஸ்மரிக்கிறது அப்படின்னா திங்கிங் ஆஃப் த லார்ட். அப்புறம் இந்த விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அப்புறம் பாத சேவனம் அர்ச்சனை பண்றதுதான். அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இப்ப ஸ்ரவணம் அதுல கேட்டல். இதுல யாரு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க? பரீட்சித் மகாராஜ். சொல்லியிருக்கேனே, அவருக்கு வந்து 7 நாள்ல டெத் வரும் தெரிஞ்சோன்னு என்ன சொல்றாரு? ராஜ்யம் எல்லாத்தையும் கொடுத்து சோ ஹாப்பி, நான் வந்து என்ன ரொம்ப நல்லவர். அப்ப அவர் டெத்துக்கெல்லாம் பயம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப நான் இனிமே இந்த 7 நாள் என்ன பண்ண போறேன்? பகவானை வந்து தியானம் பண்ண போறேன். அதுல இருந்து நமக்கு இந்த 7 நாள் பாகவதம் எல்லாம் வந்துடும். 7 days கரெக்டா அவர் இறக்குறார். அப்புறம் தான் அந்த தக்ஷன் வந்து கடிக்கிறார். தக்ஷன் எல்லாம் கடிச்சு அவர் சாகவே இல்லை. அப்ப என்னன்னா அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் இவர். கேட்கணும்னா பரீட்சித் மகாராஜா மாதிரி நம்ம கேட்கணும். கீர்த்தனம் என்னது? வீராபாய் இருக்கா,
எப்படி கீர்த்தனம் பாடினே இருக்கா. she was married எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவ வந்து கிருஷ்ணர் லலிதா மாதிரி இருக்கா. பகவானின் புனித பெயர்கள், வடிவங்கள், குணங்கள், திவ்யமான விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டியாரு மீராபாய். அப்புறம் ஸ்மரணம், திரும்ப திரும்ப நினைத்தல் சுகர் கோஸ்வாமி, அது வந்து அவர் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கார். பாத சேவனத்துக்கு லட்சுமி தேவியா இருக்கா, பணிவிடை செய்த லட்சுமி தேவி. அப்புறம் அர்ச்சனம் வந்து இவர் பிரித்து மகாராஜ் ஒரு ஸ்டோரி இருக்கு, இன்னொரு நாளைக்கு நான் அதை சொல்றேன். அது வந்து அவர் வந்து ரொம்ப அர்ச்சனை பண்றதுல அவர் தான் ஃபேமஸ். அப்புறம் வந்து வந்தனம், துருவ மகாராஜ் நம்ம பார்த்தோம், துருவா ஸ்டார்லாம் பார்த்தோம் இல்லையா, அது அவரோட ஸ்டோரி பார்த்தோம். தாசியம், சர்வீட்டரா யாரு, ஆஞ்சநேயர் மாதிரி, ஹனுமான் மாதிரி. ஹனுமான் எப்பவுமே சேவை புரிஞ்சுட்டே இருப்பாரு. இதே திறந்து காட்டி உள்ளே வந்து பகவான் தான் இருக்கார், ராமர் இருக்கார் அப்படின்னு காட்டுறாரு. அப்ப அப்படி ஒரு மனசு நிறுத்தி அவர் வந்து சேவை புரிகிறார். அதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக ஹனுமான். தாசியம் வந்து சேவை புரியறது, அது வந்து ஹனுமான் வந்து எடுத்துக்காட்டாரு. சக்கியம்னா ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. பகவான் வந்து ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சுன்னு பழகிட்டு பகவானை வந்து சேவை புரியலாம். அப்படி அது யாரு, அர்ஜுன் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஆத்ம நிவேதனம், டோட்டலி சரண்டர், அது இதயபூர்வமாக தனியா அர்ப்பணித்தார். பலி மகாராஜ் பண்றாரு இல்லையா, 3வது அடி என் தலையிலே வே, ஐம் டோட்டலி சரண்டரிங் டு யூ அப்படின்னு. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். பாகவதத்துக்கு கொடுத்திருக்கு 7.5.23 and 24ல இது வந்து இதை பத்தி கொடுத்திருக்கான். நிறைய பாகவதம் ஸ்லோகாலாம் நம்ம இங்க படிக்கலாம். ஆனா பகவத்கீதா படிச்சுட்டோம். பகவத்கீதா எல்லாம் படிச்சுட்டோம்னா ஒரு சோ இது வந்து ஒரு ஸ்டோரி இருக்கு, பில்வமங்களா தாக்கூர் அப்படின்னு. வில்வமங்களா தானே, ஆமா வில்வமங்களா. அவர் வந்து விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ நம்ம சம்பிரதாயம்னு படிச்சோம் இல்லையா, அதுல வந்து ஒரு ஆச்சாரியர் தான். அவரோட ஸ்டோரி, அவர் என்னன்னா முற்பிறவில ஒரு பிறவி, அவர் வந்து ரொம்ப பகவானோட பக்தி எல்லாம் பண்ணியிருந்தார், கிருஷ்ணருடைய பக்தர் தான். அப்ப எப்பவும் பாகவதம் கதைகள் பஜனை எல்லாம் போட்டி வந்தவாளுக்கெல்லாம் விநியோகம், என்ன சாப்பாடு பணம் வேணும் இதுக்கெல்லாம் பண்றது. இருந்தாலும் இருக்கிறதெல்லாம் வச்சு பண்ணி அப்புறம் கடைசியில இது பாப்பர். ஆனாலும் பஜனை பண்ணோம், எல்லாம் வந்தவாளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும், இது பண்ணணும். அப்படி ஒரு அப்ப என்ன பண்ற, பாகவத உற்சவங்கள், பிரசாத விநியோகம் இதெல்லாம் பண்றார். அப்புறம் கிருஷ்ண சேவைக்காக இருந்த இளவரசியின் நகைகளை எடுக்க முயன்றார். இது அப்புறமா அவனா படிக்கிறேன், சொல்லிடுவேன். அப்ப வந்து சரி என்ன பண்ணலாம், எனக்கு வந்து பணம் தேவைப்படுறதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ராஜாவோட மகள் இறந்து விடுறான். இளவரசி இறந்து போறான். அங்க பாத்துன்னா அவரோட நகை எல்லாம் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு இறக்க வச்சு அந்த பாடியை வச்சுட்டு அவங்க போறாங்க. இதுக்கு நான் அந்த நகையை அந்த டெட் பாடியில இருந்து என்ன பிரயோஜனம், அதை விட நான் எடுத்து விடுறேனே, எனக்கு நான் அதை விட்டு எனக்கு காசு கிடைக்கும், இது இந்த இதுக்கு காரியமாகும், எல்லாருக்கும் வந்து பிரசாதம் விநியோகம் பண்ணலான்னு எடுக்க போறாரு. அசிரீரி வருது, அந்த இதுதான் இறந்து போன இளவரசியோட. எடுக்காதே, யூ நாட் சப்போஸ் டு டேக் திஸ். நீங்க என்ன பண்ணுனா, என்னோட வேற நகையெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நான் போட்டுன நகை இறந்து போயிட்டேன், அப்படியே விட்டு போயிட்டாங்க. வேற பெரிய ஒரு பெட்டியில வந்து நான் படுத்துக்கிற அந்த கட்டில் கீழே இருக்கு, அங்க வந்து என்னோட பொக்கிஷம் அதெல்லாம் அங்க இருக்கு, நீ வந்து ராஜாட்ட சொல்லிட்டுனா கொடுப்பாரு அப்படின்னு. அப்ப இவன் ஆஹா சரி அதுக்கு போற ராஜாட்ட எல்லாம் சொல்லணும். அப்படியா இருக்காவோ, அவ வேறையும் வச்சிருக்காளா, சரி அதுக்கு என்ன அவர் நம்பிடுற, சரி இவர் நல்லவர் தான். பார்த்தா ஆக்சுவலி பெட்டி இருக்கு, அதுக்கு நான் தாராளமா எடுத்து பொண்ணே போயாச்சு. அப்புறம் அவரோட இதெல்லாம் வச்சு நான் என்ன வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து விடுறான். அதை எடுத்துன்னு போயிட்டு அதை வித்து காசு பண்ணி அவர் வந்து திரும்பி பஜனம் கீர்த்தன் அண்ட் எல்லாம் வரவாளுக்கெல்லாம் பிரசாதம் விநியோகம் அது கொஞ்ச நாளா நடக்கிறது. திரும்பி அதுவும் இதா எடுத்து அந்த பணமும் போறாம எடுத்து இப்போ என்ன பண்றது சொல்லிட்டு திரும்பி இப்படி வரார். அந்த எரிஞ்சு போய் அந்த நகையெல்லாம் இருக்கே, திரும்பி அதை எடுக்க வரார். இப்போ அந்த திரும்பி அதே ஆசிரியர், அந்த இறந்து போன இவரோட ஆத்மாவோட சத்தம் வருது, நான் அன்னைக்கே சொன்னேன் எடுக்காதேன்னு, திரும்பி அதை எடுக்க வரலையா, எவ்வளவு பெரிய பாவம் பண்ற தெரியுமா, உனக்கு நான் சாபம் போடுறேன், அடுத்த ஜென்மத்துல நீ வந்து பெண் பொறுக்கி சொல்லுவோம் இல்லையா, ஒரு என்னது ஒரு கேரக்டர்லெஸ் அந்த மாதிரி நீ பிறந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுத்துருக்கான். அப்ப இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் நெக்ஸ்ட் பிறவில அவர் அப்படியே பிறக்கிற, எந்த நேரமும் வந்து செக்ஷுவல் டிசைர் தான். அப்ப அவர் வந்து ஒரு வைஷ்யாவை தேடின்னு போவார். எப்போ சிந்தாமணின்னு, அவ யாரு, இந்த இறந்து போனாள் இந்த இளவரசி தான் சிந்தாமணியை மாறியிருக்கா அடுத்த ஜென்மத்துல. அப்ப அவர் வந்து எல்லாத்துக்கும் அவகிட்ட போவார். என்ன வீட்டுல என்ன இருந்தாலும் சரி, எனக்கு நீ சிந்தாமணி பார்க்கணும். ஏன்னா அவகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றது அவருக்கு அவ்வளவு ஆனந்தமா இருந்தது. அப்ப வந்து வீட்டுல அப்பா இறந்திருக்கா, அது ஒரு காரியம் எல்லாம் பண்ணணும். அப்போ சொல்ற இல்ல சீக்கிரம் பண்ணுங்க, எனக்கு போகணும், எனக்கு வெளியில போகணும், எல்லாம் சீக்கிரம் பண்ணுங்க எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஓடுறாரு. அவருக்கு வந்து சிந்தாமணியை பார்க்கணும், அவருக்கு மனசெல்லாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாபம் கிடைச்சதுனால அடுத்த ஜென்மத்தை அப்படி இருக்க. அப்ப எப்படி இருட்டா இருக்கு, மழை பெய்யறது, லைட் கிடையாது. அப்போ வந்து சீக்கிரம் அதை முடிச்சுட்டு ஓடுறாரு. அப்படியே லேட் ஆயிடுத்து வேற. அப்ப சிந்தாமணி வெயிட் பண்ணி பாக்குறாவோ, இன்னைக்கு இந்த ஆளை ஒன்றும் காணும்னு சொல்லிட்டு கதவை சாத்தின்னு அவ தூங்க போயிட்டான். அவன் வந்து அவ்வளவு தண்ணியிலையும் மிதந்து விட்டு ஏதோ ஒரு படகு மாதிரி வந்தது. அதுக்கு மேல எனக்கு இருட்டு, அப்படி பெரிய ஒரு கோயிலெல்லாம் வந்து அப்படி இருக்கும். அது போயிட்டு எப்படியோ கிராஸ் பண்ணி அப்புறம் ஒரு மதில் சுவர் கண்டது. இதை தாண்டினா போறோம், அவ வீடு அடைஞ்சு விடலாம்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்ல போலாம்னு சொல்லிட்டு இப்படி பாக்குற, ஏதோ ஒரு கயல் இருக்குது, கயல் பையில ஏறி
குதிச்சு கதவை தட்டி கதவை திறந்து நீ என்ன இந்த நேரத்துல வந்திருக்க, என்னாச்சு இவ்வளவு நேரம் ஆயிடுத்து, நீ இன்னும் காணவே இல்லையே நினைச்சு நான் கதவை சாத்திட்டேன் அப்படின்னு. இல்ல இன்னைக்கு அப்பாவோட அந்த இறந்து போயிட்டார், அந்த காரியம் பண்ணிட்டு உன்னை பாக்கணும்னு சொல்லிட்டு ஓடின்னு வந்தேன் அப்படின்னு. இப்படி வந்த இந்த நேரத்துல என்ன நடந்து கூட வர முடியாது, அவ்வளவு தண்ணி இருக்கே, எப்படி வந்தேன். இல்ல ஒரு படகு இருந்ததுன்னு, படகா அங்க ஒண்ணு படகு ஒண்ணும் காணுமே அப்படின்னு. அப்புறம் தெரிஞ்சது ஏதோ சடலம், ஏதோ ஒரு டெட் பாடி, அதுதான் படகு நினைச்சு அதுக்கு மேல வந்திருக்காரு இவர். இதுதான் பாவ காரியம் அவ்வளவு பண்றாரு. அப்புறம் எப்படி வந்து இங்கதான் ஒரு மதில் சுவர் இருக்கு, அதெல்லாம் இப்படி தானே இல்ல, அங்க ஒரு கயர் இருந்தது, கயரை ஏறி கயரா அங்க என்ன கயர் இருக்கும் பார்த்தா அங்க பாம்பு, அந்த பாம்பை பிடிச்சுன்னு ஏறின்னு வந்திருக்காரு. எப்படி ஆனாலும் இவளை அடையணும், இவளை பார்க்கணும், இவ கூட இருக்கணும், அந்த மாதிரி எண்ணத்துல வர இவர் வந்து ரொம்ப தான், இவ வந்து விபச்சாரிதான், இதனால வந்து அட்வைஸ் பண்றான். நீ எனக்கு இவ்வளவு இந்த ஸ்கின்னும் இந்த ஃபிளஷுக்கு நீ இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையே, இதே இது வந்து நீ பகவானுக்கு வந்து அந்த ஒரு புத்தியை வந்து நீ பகவான் பேர்ல நீ போட்டனா எவ்வளவு ஒரு புண்ணியம் வரும் தெரியுமா, எவ்வளவு நல்ல காரியம் தெரியுமா. அவ என்ன சொன்னாலும் கேட்பேன். அவ இப்படி சொன்னாலா, ஓ நீ அப்படி சொல்றியா, சரி அப்ப நான் விருந்தாவனத்துக்கு போறேன், ஒண்ணு போற, ஓ நாளைக்கு என்ன விருந்தாவனத்துக்கு போறேன், பகவானை வந்து இதை தரிசனம் பண்ண போறேன்னு. ஆனா என்ன அந்த சாபம் இருக்கு, அது இருந்துட்டே இருக்கு. போறார் ஒரு இடத்துல வழிபோக்கர் மாதிரி போயிட்டு இருக்கும் போது யாரோ ஒரு நல்ல ஒரு பிராமணன் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவ வந்து வீட்டுல அவருக்கு வந்து விருந்தாளியா இருந்து உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம்னு சொல்லிட்டு அவர் வந்து புருஷர் அந்த வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் வாங்க எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பண்ணணும், வைஃப்ட்டு சொல்லி எல்லாம் சாப்பாடு எல்லாம் போடணும். சாப்பாடு பரிமாறும் திரும்பி அவகிட்ட ஒரு லைஃப் வந்துடுத்து இருக்கு. அது பொம்மனாட்டி பார்த்தா அவருக்கு அந்த ஒரு செக்ஷுவல் டிசைர் வந்துடும், அந்த மாதிரி இது. அப்ப அவர் தெரிஞ்சு போயிடுத்து, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி அந்த இது கண்ட்ரோலே ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றேன். உன் கொண்டையில இந்த ஊசி இருக்கு இல்லையா, கொண்டை ஊசி, அது நித்தா அப்படின்னு. என்ன எதுனா இல்ல அது நித்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியை குத்தி விடுறேன், 2 கண்ணையும் குத்தி குருடாக்கிடுறேன். இந்த கண் இருக்கிறதுனால தானே நான் இதெல்லாம் பாக்குறேன், அப்படி ஒரு கண்ட்ரோல். ஒரு சாபம் இருக்கு, ஆனாலும் அவர் வந்து சரி அதை என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு போகல. அவர் வந்து கண்ணி கூடாக்கிண்டு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு இதுல இருக்கார், வந்து பக்தி மார்க்கத்துல வந்துட்டார். சோ அவரு தான் யாரு, பில்வமங்கலா டாக்கூர். அவர் ஆக்சுவல் ஒரு ஸ்டோரி தான் அது, கூகுள் பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாம் வந்து இதை படிக்கலாம். முற்பிறவியில் கிருஷ்ணரின் பக்தர், பாகவத உற்சவங்கள், பிரசாத விநியோகம், கிருஷ்ண சேவைக்காக இறந்த இளவரசியின் நகைகளை எடுக்க முயன்றார். இளவரசியின் குரல் கேட்டது, அரசன் புதையல் கொடுத்தான். பணப்பற்றாக்குறை, மீண்டும் நகைகளை எடுத்துக் கொள்கிறார். இளவரசி சாபம், மறுபிறவியில் தார்மீகமற்றவராக மோசமான வாழ்க்கை வாழ்வாய் சாபம். அடுத்த வாழ்க்கையில் ஒரு விபச்சாரி சிந்தாமணியின் மீது ஈர்ப்பு. அவள் முந்தைய வாழ்க்கையில் இளவரசியாக இருந்தவள், அவளைதான் சிந்தாமணியா இருக்கா. சிந்தாமணி குருவாகவும் இருந்து உபதேசம் செய்கிறாள். அப்புறம் பிருந்தாவனத்துக்கு பொறுப்படுகிறார். சரி அவன் சொன்னாலே என்ன கேட்டாலும் பண்ணுவார். அந்த மாதிரி மீண்டும் ஒரு பிராமணரின் மனைவி அவனுக்கு உணவு ஊட்டியவள் மீது ஈர்க்கப்படுகிறார். அவர் தன் தவறை உணர்ந்து தன் புலன்களை கட்டுக்குள் வைக்க அவளது தலையின் கொண்டை ஊசியால் தன் 2 கண்களை குத்தி கொள்கிறார். கருத்து என்னன்னா, ஆன்மீகத்திற்காக பயன்படுத்தும் பணம் புத்திசாலித்தனமான வைஸ், கரெக்டா சம்பாதிச்ச பணமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். யாரோ எவனோ கள்ளப்பணம் எல்லாம் குடிச்சிருக்கான், அது அந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொல்றது, வேண்டாத மாதிரி அந்த மாதிரி பணம் எல்லாம் சம்பாதிச்சதெல்லாம் நம்ம வந்து அப்படியெல்லாம் பகவானுக்கு சேவை புரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னு முறையில் சம்பாதித்தவனாக சம்பாதித்ததானதாக இருக்கணும். தமிழ் சிலப்பெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இப்ப இந்த குருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்ப இந்த அதை எடுத்துட்டேன். சோராஷ்டகம், பில்வமங்கல தாக்கூர் அவர் எழுதின ஒரு பாட்டு இப்ப இதுல போட்டிருக்கு. இப்ப நம்ம இது போன மாசம் எல்லாம் இதான் படிச்சுருக்கோம். நீங்கெல்லாம் ஜாயின் பண்ணும்போது அப்பதான் முடியற தருவாயில வந்து 14th 15th 12th அன்னைக்கு முடிஞ்சது நினைக்கிறேன். நம்ம கிளாஸ் 11th ஆரம்பிச்சது, 12th 13th அந்த இந்த மந்த் முடிஞ்சது. அது ஏதோ ஒரு மந்த் மறந்துட்டேனே. அந்த மந்த் ஃபுல்லா நாங்க வந்து 15 சாப்டர் படிச்சிருந்தோம். புருஷோத்தம மந்த் இருந்தது. அப்போ அந்த இது ரஜய் பிரசித்தம் இதுதான் நாங்க வந்து ஃபுல் டேனா இந்த டெய்லி ஒரு நாளைக்கு பாடுவோம். சோ அதை வந்து நான் பாடுறேன் and will finish இதுக்கப்புறம். ஹரே கிருஷ்ணா. சோராஷ்டகம்னா என்னன்னா, சோர்னா என்னது, திருடன். யாரு, கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் வந்து திருடன் அப்படின்னு வச்சுன்னு ஒரு பாட்டு. व्रजे प्रसिद्धं नवनीत चौरं गोपांगनानां च दुकूल चौरं अनेक जन्मार्जित पाप चौरं चोराग्रगण्यं पुरुषं नमामि श्रीराधिकायां हृदयस्य चौरं नवाम्बुदश्यामलकान्ति चौरं पदाश्रितानां च समस्त
चौरम चोराग्रगण्यं पुरुषं नमामि चोराग्रगण्यं पुरुषं नमामि अकिञ्चनीकृत्य पदाश्रितं यः करोति भिक्षुं पतिगेहहीनं केनाप्यहो भीषणचौरैर्दृक् दृष्टश्रुतो वा न जगत्त्रयेऽपि दृष्टश्रुतो वा न जगत्त्रयेऽपि यदीयनामापि हरते अशेषं गिरिप्रसारानपि पापराशिम् आश्चर्यरूपो ननु चौरैर्दृक् दृष्टश्रुतो वा न मया कदापि दृष्टश्रुतो वा न मया कदापि धनं च मानं च तथेन्द्रियाणि प्राणां च हृत्वा मम सर्वमेव पलायसे कुत्र धृतोऽद्य चौर त्वं भक्तिधाम्नासि मया निरुद्ध त्वं भक्तिधाम्नासि मया निरुद्ध चिनत्सि घोरं यमपाशबन्धं भिनत्सि भीमं भवपाशबन्धं चिनत्सि सर्वस्य समस्तबन्धं नैवात्मनो भक्तकृतं तु बन्धं नैवात्मनो भक्तकृतं तु बन्धं मन्मानसे तामस राशि घोरे कारागृहे दुःखमये निबद्धः लभस्वहे चोरहरे चिराय स्वचौर्यदोषोचितं मेव दण्डं स्वचौर्यदोषोचितं मेव दण्डं कारागृहे वस सदा हृदये मदीये मद्भक्तिपाश दृढबन्धन निश्चलः सन् त्वां कृष्ण हे प्रलयकोटिशतान्तरेऽपि सर्वस्य चौर हृदयान्न हि मोषयामि हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. இதோட மீனிங் படிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கும். பிருந்தாவனத்தில் வெண்ணெய் திருடுவதில் பிரசித்தி பெற்றவரும் கோபியர்களின் ஆடைகளை திருடிவரும் தன்னிடம் சரணடைந்த பக்தர்களின் பல கோடி வருடங்களாக சேர்த்து வைத்திருந்த பாவங்களை திருடுபவரும் திருடர்களில் எல்லாம் முதன்மையாக திருடுவருமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதை கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீமதி ராதாராணியின் இதயத்தை திருடியவரும் புத்தம் புதிய இருண்ட மழை மேகத்தின் காந்தியை திருடியவரும் தமது தாமரை பாதத்தில் சரணடைந்தவர்களின் பாவங்களையும் துன்பங்களையும் திருடும் திருடர்கள் எல்லாம் முதன்மையான திருடரான பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு எனது மரியாதை கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். அவர் தன்னிடம் சரணடைந்த பக்தர்களை வறுமையில் வாட்டி என்ன பண்றாராம், வறுமையில வாட்டுவாராம். அவர் பக்தர்களை வேணும்னே வறுமையில வாட்டுவார். ஏன்னாக்கா வசிக்க இருப்பிடமற்ற அங்கும் இங்கும் அலைந்து திரியும் பிச்சைக்காரர்களாகவும் மாற்றுகிறார். ஐயகோ, இது போன்ற பயங்கரமான ஒரு திருடனை மூ உலகங்களிலும் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. வில்வமங்கல தாக்கூர் எழுதுறாரு இதெல்லாம். அவருடைய கிருஷ்ணருடைய பெயரை உச்சரிப்பது மலையளவு பெரும் பாவத்தை தூய்மையாக்குகின்றது. இது போன்ற வியக்கத்தக்க அற்புதமான ஒரு திருடனை நான் எங்கும் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. ஓ திருடனே, என்னுடைய செல்வம், என்னுடைய மரியாதை, என்னுடைய புலன்கள், அதான் உணர்வுகள், என்னுடைய வாழ்க்கை என எல்லாவற்றையும் திருடிவிட்டு உங்களால் எங்கு ஓட முடியும்? உங்களை என் பக்தி எனும் கயிற்றினால் நான் பிடித்து விட்டேன். யமராஜனின் பயங்கரமான கர்ஜனையை, யம பயத்தை வெட்டி விடுகின்றீர்கள். மாயையின் பயங்கரத்தை துண்டித்து விடுகின்றீர்கள். அனைவரின் பௌதிக பற்றுதலையும் குறைத்து விடுகின்றீர்கள். ஆனால் பாசத்திற்குரிய உங்களது பக்தர்களால் கட்டுப்பட்ட அன்பு என்னும் முடிச்சை உங்களால் வெட்ட முடியவில்லை. பகவான் என்னது, நம்மளோட பாசத்தால் நம்ம கட்டி போடுறோமே, அதை மாத்திரம் அவருக்கு வெட்ட முடியாதாம்.
என்னிடம் உள்ள எல்லாவற்றையும் திருடிய ஓ திருடனே, என்னுடைய அறியாமை என்னும் பயங்கரமான இருளில் பயந்து போன பரிதாபமான என் இதயம் என்னும் சிறைசாலையில் இன்று உங்களை கைதியாக அடைத்து விட்டேன். மிக நீண்ட காலம் அங்கே இருங்கள். இதுவே நீங்கள் செய்த அனைத்து திருட்டு குற்றங்களுக்கும் தகுந்த தண்டனையாகும். ஓ ஸ்ரீ கிருஷ்ண பகவானே, என் எல்லாவற்றையும் திருடியவரே, என் பக்தியின் வலிமையால் எப்போதும் என் இதயம் இறுக்கமாகவே இருக்கட்டும். நீங்கள் தொடர்ந்து என் இதயம் என்னும் சிறைச்சாலையிலேயே வாசம் புரிவீர்களாக. பல கோடான கோடி யுகங்களானாலும் என் இதயத்தில் இருந்து நான் உங்களை விடுவிக்க போவதில்லை. இது எப்படி இன்டைரக்ட் வே ஆஃப் பகவான திருடன்னு சொல்லி இப்படி கட்டி போடுற. கிருஷ்ணர் போக முடியுமா? போகவே மாட்டார். இந்த மாதிரி ஒரு அன்பு காட்டுறவாட்டு இருந்து இங்க போறாரு. ஓகே, முடிச்சுடலாம். पंचतत्व। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் ஜெய் சொல்லலாம். எல்லாம் ஆச்சாரியார்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஜெய் சொல்லணும். அவளெல்லாம் புகழ்ந்து பாடினாதான் நமக்கு நல்லது. அப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்தவா எல்லாரும் வைஷ்ணவஸ்கள் நான் ஃபர்ஸ்ட் நமஸ்காரம் பண்ணிடுறேன். நமாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः। அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். என்ன சத்தமே இல்லை யாரும். अनंत कोटि वैष्णव वृंद की जय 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 अनंत कोटि भक्त वृंद की जय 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 प्रभुपाद की और को जय जय नामाचार्य दास ठाकुर की जय जय कृष्ण महामंत्र की जय जय चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय श्री श्री राधा गोविंद की जय और प्रेमानंदे हरि जय சரி போறோம். என்னமா அந்த மாதாஜி இப்படி பிடுங்குறாங்க. ஏதோ நிம்மதியா கேட்டுட்டு இருக்கோம், கேட்டுட்டு விடுறது இல்லாம ஜெய சொல்லுங்க, அதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க பிடுங்கி எடுக்கிறாங்கன்னு தோணுங்க. அதெல்லாம்